ஸ்டேஷன்ஸ் கூட ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கு. ஸோ அதாவது யங் ஜெனரேஷன் யாருமே முன்னுக்கு வந்து சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இல்லை. இருக்கிற உண்மை அதுதான். ஸ்டேஷன்ஸ் கூட ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கு. ஸோ அதாவது யங் ஜெனரேஷன் யாருமே முன்னுக்கு வந்து சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இல்லை. இருக்கிற உண்மை அதுதான். ஸ்டேஷன்ஸ் கூட ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கு. ஹிந்தியில பாத்தீங்கன்னாக்கா 3000 ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆயிருக்கு ஹிந்தியில. ஓகே, நம்ம தமிழ்ல 180 தான் இருக்கு. அது ஏன் சொல்லுங்கன்னாக்கா 2 வாரம் கழிச்சுதான் நம்ம வந்து அப்லோடே பண்ணோம், போஸ்டர் பண்ணி கூட. ஸோ பிரபுஜி கிடைக்கும் போது பாலாஜி பிரபு கிடைக்கல, பாலாஜி பிரபு கிடைக்கும் போது பிரபுஜி கிடைக்கல. ஸோ இப்படி ஆயிட்டு ஆஃப்டர் 2 வீக்ஸ் தான் நம்ம அதை போஸ்ட் பண்ணவே முடிஞ்சது. இவந்தோ போஸ்டர் பண்றதுக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டைம் எடுத்துட்டா கூட ஸோ இட் டுக் லாட் ஆஃப் டைம் ஃபார் அஸ். அதனாலதான் செக்கிங் ஃபார் உங்க வீட்டில் யாராவது, எனக்கு தெரிஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எனக்கு வேணும். ஐ டோன்ட் வாண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே எனக்கு யாரும் வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்க முடியாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னா தே கேன் டூ சம்திங். ஓகே, ஸோ உங்க வீட்டில் யாராவது பிள்ளைங்க ரெடியா செய்ய முடியும் அப்படின்னாங்க ப்ளீஸ் லெட் மீ நோ. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஒரு இனிமையான செய்தி என்னன்னா, கீதா மாதாஜியும் வசந்தி மாதாஜியும் காட் இனிஷியேட்டட். அண்ட் மகாலட்சுமி மாதாஜி அவங்க பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு நிமிஷம். மதுரையில மாதாஜி? மதுரையிலையா? ஆமா, எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி அவங்க 2 பேரையும் அனுப்ப முடிஞ்சது அவங்கள. ஆனா கஷ்டப்பட்டாங்க மாதாஜி. என்னன்னா இன்னைக்கு பாதி, அதாவது 250 பேருக்கு தான் குரு மகாராஜ் வந்து கொடுத்தாராம். அதுக்கப்புறம் சம்படி ஹஸ் டேக்கன் கேர் அண்ட் தென் குரு மகாராஜ் கிளம்பி போயிட்டாருன்னு வசந்தி மாதாஜி கால் பண்ணி சொன்னாங்க. மாதாஜி அவங்க அவர்கிட்ட நேரடியாவே வாங்கிட்டாங்க. அதாவது அந்த இதை வந்து ப்ரெஷர் பண்ணி தான் அமுச்சு விட்டேன் நான் ஆக்சுவலி. ஐ டோன்ட் நோ அவங்க என்ன கோவப்பட்டிருப்பாங்களோ எனக்கு தெரியாது எனக்கு. பட் ஐ ப்ரெஷரைஸ்ட் ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட்ல ப்ரெஷரைஸ் பண்ணல. ஆனா எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, இனிமே குரு மகாராஜ் வந்து இனிஷியேஷன் கொடுக்கறது வந்து கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். கொஞ்சம் இல்லை, நிறையவே. ஸோ அவருடைய டிசைபிள்ஸ்க்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காரு இப்போ. அதனால வந்து இப்ப நடக்கக்கூடியதுதான் லாஸ்ட். அதனாலதான் நீங்க போயிடுங்க. நெக்ஸ்ட் நமக்கு நடக்குமா நடக்காதான்றது தெரியாது. ஸோ அதனால பெட்டர் வந்து நீங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டு 2 பேருமே தலையை சாப்பிட்டு அனுப்பி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வசந்தி வனமாலினி சேம தேவிதாசி அவங்க. ஸோ வசந்தி மாதாஜியோட பேரு. அப்புறம் கீதா மாதாஜிக்கு வந்து கீதா கோலோக பவனி கோலோக பவனி தேவிதாஸ். ஓகே, அவங்க 2 பேருக்கும் பேர் இது வந்து மகாலட்சுமி மாதாஜி தான் ஷேர் பண்ணாங்க. அதுங்க எப்படியோ அவங்க 2 பேருக்கு ஆயிடுது. தட் இஸ் வண்டர்ஃபுல் ஆக்சுவலி. இனிமே எடுக்கிறவங்களுக்கு வந்து குரு மகாராஜோட டிசைபிள்ஸ் தான் தீட்சை கொடுப்பாங்க. குரு மகாராஜ் மோஸ்ட்லி டவுட். ஓகே, ரேவதி மாதாஜி கேலக்ஸி ரேவதின்னு போட்டீங்க. நீங்க அந்த கேலக்ஸி எடுத்துருங்க. உங்க ரேவதி அழகான பேர். ரேவதி ரத்னாங்கி தேவிதாஸ் இஸ் a very wonderful name. Please, சரியா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததா சிவாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा
नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 रामा राम ராமா ஹரே ஹரே. ஓகே, நம்ம இன்னைக்கு லாஸ்ட் வீக் வந்து 22வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம் இல்லையா? சனாதினி ஜெயஸ்ரீ தேவிதாசி மாதாஜி, நீங்க குரு மகாராஜ் சேவை பண்ணிட்டு வந்தீங்க இல்லைங்களா? ப்ளீஸ் ஷேர் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் நாள் போயிருந்தேன் மாதாஜி, சாட்டர்டே போயிருந்தேன். ஓகே. இவ்வளவு நாள் அவர் நம்ம ஜூம்லயும் யூடியூப்ல தான் பார்ப்போம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப க்ளோஸா இருந்தது. அப்புறம் அவர் பேசின ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு கன்வே என்ன நம்ம எடுத்துக்கணும்னா, எவ்ரி ஒன் வாண்ட் டு பிகம் குரு. ஐ எம் பிசிக்கலி ஹேண்டிகேப், ஐ நீட் ஹெல்ப் ஃப்ரம் யூ, ஹெல்ப் மீன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஐ ஆம் ஹேவிங் மெனி திங்ஸ் இன் த லிஸ்ட். ஓகே, 64 திங்ஸ் அவர் வச்சிருக்காரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நீங்க எல்லாரும் ஒருத்தர் முன் வந்து நீங்க எடுத்துக்கணும், இன்சார்ஜ் எடுத்துட்டு. அப்புறம் வந்து அவரே வந்து அவருடைய ரெஸ்பான்ஸும் வேற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருக்காரு மாதாஜி. அப்புறம் அங்க ஒரு ஆப் இருந்துச்சு, ஆப்ல வந்து என்ரோல் பண்ணிக்கோங்கன்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தட் இப்போ எப்படி நமக்கு ஆதார் கார்டு இருக்குது, அது மாதிரி வந்து ஜேபிஎஸ் மெம்பர் ஆஃப் இஸ்கான் கம்யூனிட்டின்ற மாதிரி. அவர் திருப்பி திருப்பி சொல்றது என்ன, பிகமிங் எ குரு இஸ் ஈஸி. நீங்க புதுசா ஒன்னும் சொல்லி கொடுக்க தேவையில்லை, ஆல்ரெடி எவ்ரி திங் இஸ் தேர் இன் பகவத்கீதா. எல்லாமே பகவத்கீதால இருக்குது, அத வந்து நீங்க சொல்லணும். சோ குரு அது வந்து ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொன்னாரு. நீங்க தீட்சை குரு இருந்தாருன்னா 25 வருஷத்துக்கு கழிச்சு நீங்க குரு ஆகலாம். இன்கேஸ் அவரு மறைஞ்சிட்டாருன்னா 10 வருஷத்துல நீங்க அந்த பொறுப்பை ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் ஒரு உதாரணம் கொடுத்தாரு மாதாஜி. ஒரு லேடி வந்து காது கேட்காதவங்களுக்கும் வாய் பேச தெரியாதவங்களுக்கும் வந்து இந்த பகவத்கீதா வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ்னஸ கொடுக்குறாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னா, அவங்க வந்து அந்த பாஷையை கத்துக்கிட்டாங்க, சைன் லாங்குவேஜ் கத்துக்கிட்டு, சைன் கத்துக்கிட்டு அந்த வாய் பேசாதவங்களுக்கும் காது கேட்காதவங்களுக்கும் வந்து அந்த கிருஷ்ண கான்சியஸ்னஸ கொடுக்குறாங்களாம். அது மாதிரி நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவா எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையிலும் வந்திருந்தாரு, சாயங்காலமும் வந்திருந்தாரு மாதாஜி. பட் நான் சாயங்காலம் வந்து கொஞ்சம் கிளம்பிட்டேன், எனக்கு பஸ் பிடிக்கணும்ன்றதுனால. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஸ்டின் அண்ட் செஷன் ஆன்சர் செஷன் மாதிரி. நீங்க உங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் வந்து நீங்க மதுரையில இருந்துருங்க 6 மாசம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாரு. சோ அதுக்கு அவர் என்ன ஒரு இன்னும் அழகான ஒரு பதில் என்ன கேட்காதீங்க, என்னோட கேர்டேக்கரையும் டாக்டரையும் கேளுங்கன்னு அப்படின்னு சொன்னாரு. அப்போ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு மாதாஜி. ஏன்னா இப்ப வந்துதான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, 3 நாள் அங்கேயே இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு. நான் போயிட்டு ஒரு நாளே திரும்பி வந்துட்டேன். ஆக்சுவலி வந்து அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாம போய் ஆக்சிஜன் சப்ளிமெண்ட் கொடுத்துட்டு அப்புறம் அவர் வரணும்னு சொல்லி வந்து தீட்சை கொடுத்திருக்காரு மாதாஜி. இன்னைக்கு பாதிதான் கொடுத்தாரு, 250 வரைக்கும் தான் கொடுத்தாராம். இவங்க வசந்தி மாதாஜி கால் பண்ணியிருந்தாங்க 1 o'clock மேல. அதுக்கப்புறம் வந்து அவருடைய டிசைபிள் இங்க எங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய டெம்பிள் பிரசிடென்ட் தான் அந்த டெம்பிள் கூட பிரசிடென்ட். ஆக்சுவலி இப்போ நீங்க மதுரைக்கு போயிட்டு வந்தீங்க இல்லையா, சைத்தன்ய அவதாரி பிரபு. ஓகே, அவருக்கு வந்து இனிஷியேஷன் கொடுக்கக்கூடிய அந்த இது வந்து அவருக்கு குரு மகாராஜ் கொடுத்திருக்காரு இப்போ. சோ அப்புறமா அவர் தான் கொடுத்திருப்பாரு இப்போ, எனக்கு தெரியாது. ஆனா இங்க என்ன மாதாஜி கேட்டாங்க, why you did come go for மதுரை அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. 3 நாள் கேட்டாங்க அவங்க. பட் எல்லாருக்குமே சமயங்கள் எப்படி எப்படியோ இருக்குல்ல மாதாஜி. ஒரு இடத்துக்கு போறக்கூடிய பர்மிஷன் அடுத்த இடத்துக்கு கிடைக்குமான்றது வீட்டுல தெரியாது இல்லையா. there are many challenges. அது நம்ம எல்லார்ட்டையுமே சொல்ல முடியாது இல்லையா. அதனால சும்மா ஸ்மைல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஐ நோ மை லிமிடேஷன்ஸ். ஸோ ஓகே,
எவ்வளவு சுக்ருதி இருக்கோ அவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும் பிராப்தம். நம்ம நிறைய முயற்சி பண்ணா கூட சிலதெல்லாம் கான்ட்ரவர்ஷியல்ஸ் ஆயிடும். அதனால நம்ம சிலதை வந்து கண்ட்ரிபியூட் பண்ண முடியும், சிலது வந்து பண்ண முடியாது. ஃபைன், என்ன போகும்போது ஒரு செக் பாயிண்ட், சரி அட்லீஸ்ட் காலையில போயிட்டு நைட்டா திரும்பி வந்துடலாம். இந்த ஜேர்னி தான் பெருசு அங்க இருந்த நேரத்தை விட. சோ அது ஒரு சந்தோஷம். பஸ் டிராவல் தான் பண்ணீங்களா நீங்க? ஆமா மாதாஜி, அவ்வளவு எனக்கு long லாஸ்ட் journey. லாஸ்ட் மொமெண்ட் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காவே இருந்துச்சு மாதாஜி. குடும்ப சூழ்நிலை அன்னைக்கு லாஸ்ட் டே கூட எனக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். அதை முடிச்சு வச்சுட்டு கிளம்பி போனேன். நான் பஸ் பிடிச்சது நீங்க சொல்லணும்னு இட்ஸ் மிராக்கிள் மாதாஜி. நான் வந்து பஸ் வந்து என்ன ஒரு டிராபிக், நான் என்னைக்குமே அந்த டிராபிக்கை பார்த்ததே இல்லை மாதாஜி. அது கடவுளுடைய அனுகிரகம்ன்றத வந்து அன்னைக்கு நான் ரியலைஸ் பண்ணேன் மாதாஜி. நான் திரும்பி போயிடுவேன்னு நினைச்சேன் மாதாஜி. பட் புக் பண்ணிட்டு இருந்தேன், டெஸ்டினிக்கு போறேன். அப்புறம் போயிடுச்சுன்னா பார்க்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். எனக்கோசம் 30 நிமிஷம் அந்த பஸ் வெயிட் பண்ணுச்சு மாதாஜி. இட்ஸ் ரியலி அ மிராக்கிள் மாதாஜி. என் வாழ்க்கையில நான் பார்க்க மாட்டேனோ, நான் வந்து எனக்கு அவ்வளவு அளவுக்கு குடுப்பனை இல்லையோ, அது மாதிரி எல்லாம் ஒரு தாட் எல்லாம் வந்துச்சு. பட் இட்ஸ் ரியலி மர்சி ஆஃப் ஹிம். He has taken me. அவர் என்ன பத்திரமாவும் திருப்பி அமுச்சு விட்டார் மாதாஜி. அது ஒரு அதர் ஒன் சேலஞ்சிங் திங். அது ஒரு நல்ல விஷயம். அது ஏன்னா மிஸ் பண்ணோம் மாதாஜி கண்டிப்பா. இன்ஃபேக்ட் நான் சண்டே என்ன கிளம்பலாம், அவங்க அப்படி பேசின பிறகு சண்டே என்ன கிளம்பலாம்னு பார்த்தேன். பார்த்தா ஃபிளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 15,000-16,000 பார்த்தேன் நான். சரி, அப்புறம் ஓகே. நெக்ஸ்ட் அங்க இயர் போனா கூட நமக்கு அங்க பார்ப்போமா முடியுமான்றது, ஏன்னா அவ்வளவு ஜனங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாரும் நீங்க எல்லாம் போயிட்டு வந்தப்போ ஐ திங்க் புஷ்பா மாதாஜி ஆல்சோ டோல்ட் இட் இஸ் வெரி அது மாதிரி எவ்வளவு ஜனம் இருந்தாலும் எங்களால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா மாதாஜி சொன்னாங்க. ஸோ ஷி வாஸ் ஹாப்பி. ஸோ அதனால ஒரு பிரச்சனை இருந்திருக்காது அப்படிங்கறது வந்து அந்த சில சமயத்துல மாதாஜி இங்கேயே வந்திருந்தாரு. இங்க வந்தப்ப எனக்கு அவர்கிட்ட பேச எனக்கு முடியல, தூரமா இருந்துதான் பார்த்துட்டு வந்துட்டேன் நான். இங்க வந்தப்ப லாஸ்ட் இயர் வந்து ஸோ அது முடியல எனக்கு. ஸோ பிகாஸ் அந்த எங்கேயுமே வந்து அந்தந்த டெம்பிள் டிவோட்டிஸ் தான் மேஜராகவே இருப்பாங்க. ஏன்னா தட் இஸ் ரைட் ப்ராக்டிஸ் ஆல்சோ. என்ன தே டூ சேவா டெடிக்கேட்டட்லி அண்டால். ஸோ நம்ம அவுட் சைட் டெம்பிள்லேருந்து வந்தாக்கா அது எப்படி நம்மளால உள்ளுக்குள்ள போக முடியும், பேச முடியும் எல்லாம் தெரியாது மாதாஜி. அதனால தூரமா இருந்துதான் குரு மகாராஜை பார்க்க முடிஞ்சது எனக்கு. போன வருஷம் இங்க வந்திருந்தார், அவ்வளவுதான். எனக்கும் அப்படிதான் மாதாஜி. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குரு கிட்ட போயிட்டு ஹரே கிருஷ்ணா எனக்கு வந்து மர்சி கொடுங்க, அது கொடுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு கேட்க தேவையில்லை. அதுக்கு ஒரு அழகான ஸ்டோரியும் சொன்னாங்க. அது வந்து எடுத்துக்கிட்டு நம்ம முன்ன போகணும் வாழ்க்கையிலன்றது வந்து ஒரு படிப்பு. கரெக்ட், அது கரெக்ட் தான் மாதாஜி. வாழ்க்கையில வந்து திருப்பதியில இருக்கும் மாதாஜி. திருப்பதி அது வந்து டே மீன்ஸ் பிளேஸ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. டேட் முன்னாடிக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க மாதாஜி. திருப்பதியா மாதாஜி? நெக்ஸ்ட் இயர் வந்து திருப்பதியில இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே ஃபைன், அப்ப வேணா போலாம் விடுங்க. நம்ம திருப்பதி இஸ் நியர் when compared to மதுரை நமக்கு. ஆமா கண்டிப்பா மாதாஜி. அதனால இட்ஸ் பெட்டர். திருப்பதி இங்க இருந்து ஜஸ்ட் 250-280 கிலோமீட்டர்ஸ் தான், போயிடலாம். So we can go and come. No problem. Let us see. Pray for the Guru Maharaj mercy. I think Mangalore mostly வருவாரே குரு மகாராஜ். ஆக்சுவலி மோஸ்ட்லி வரன்னு தெரியல என்னன்ட்டு. என்என்டி பிரபுஜி இப்போ என்என்டி பிரபுஜி நேத்து தான் போனாரு. ஆனா இவங்க யாரும் அவரை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுவும் புரியல. நான் காலையில பார்த்தேன் மாதாஜி, பிரசாதம் சாப்பிடும் போது பார்த்தேன். பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன் நான். கிரேட் மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஏன்னா அவர் நேற்று மத்தியானம் அவரை நான் இங்க பேசினேன். நான் அவரை போய் பார்க்கணும் சேவிக்கணும்னு கால் பண்ணப்போ ஜஸ்ட் ஹி வாஸ் லீவிங். சரி போகும்பொழுது அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அப்புறமா பார்க்க முடியல மாதாஜி, எனக்கு கஷ்டமா இருந்தது. இல்ல அவர் நேத்து மத்தியானம் 1 மணிக்கு தான் மாதாஜி இங்க இருந்து கிளம்பினார். ஓகே, நான் 12:20க்கு கால் பண்ணப்போ he was leaving. ஓகே, ட்ரெயின்ல போயிட்டு இருக்காரு. அதான் நான் பார்க்க முடியல. போன உடனே ஹாலுக்குள்ள போயிட்டேன் மாதாஜி, குரு மகாராஜ் பார்க்க. இல்ல நல்லதான், நீங்க விடுங்க. நம்ம என்என்டி பிரபுஜி நீங்க எப்பனாலும் மேங்களூர் இஸ்கான் வரலாம், நீங்க வந்து பார்த்துட்டு போகலாம். நோ இஷ்யூஸ். மோஸ்ட்லி சைத்தன்யருடைய டிடி இன்ஸ்டலேஷனுக்கு குரு மகாராஜ் வருவார். ஸோ அது மட்டும்தான் கான்ஃபிடென்ட் இருக்கு. அது எப்போ வருவார், எப்போ இன்ஸ்டலேஷன் பண்ணுவாங்கன்றதெல்லாம் எந்த டீட்டெயில்ஸும் இன்னும் தெரியல. ஸோ அது தெரிஞ்சாக்க நம்ம அப்போ பிளான் பண்ணி நம்ம டெம்பிளுக்கு வரும்போது அழகா போய் நம்மளால முடிஞ்ச சேவை எது வேணாலும் செய்யலாம். ஸோ நம்ம டெம்பிள்ல எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது நம்ம டிவோட்டிஸ்க்கு. ஓகே, ஸோ வி கேன் டேக் இட் அப். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் குரு பூஜா ஃபெஸ்டிவல் இருக்கு மாதாஜி, ஏப்ரல் வியாச பூஜா.
அது நேத்து தான் பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வியாச பூஜை மாயாப்பூர்ல நடக்கும் மாதாஜி. ஏப்ரல் 6th 5th இருக்கும் மாதாஜி. இன்னும் நேத்தே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல நேத்தே மாதாஜி. இங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது மாதாஜி மதுரையில. மதுரையில அந்த பாத பூஜை தான் மாதாஜி. பாதம் வச்சிருந்தாங்கல்ல, Instagram சைத்தன்யருடைய பாதம் வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணாரு மாதாஜி. அது எல்லா இடத்துலயுமே பண்ணாரு மாதாஜி. இங்கேயும் அதான் பண்ணாரு மாதாஜி. ஓகே. கும்பகோணத்துலயும் அதான் நேற்று பண்ணாரு. வியாச பூஜைலாம் எதுவும் நடக்கல மாதாஜி. இல்லைங்களா? அதெல்லாம் நடக்கல மாதாஜி. வியாச பூஜை எல்லாம் நடக்கல மாதாஜி. ஓகே, வியாச பூஜைக்கு ஒரு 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 வீடியோ பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க ஒரு மாதாஜி. பட் நேத்து ஏதோ கொண்டாடின மாதிரி எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சு எனக்கு. நேத்து மாதாஜி குரு மகாராஜுக்கு பர்த்டேக்கு கேக் வெட்டினாங்க. அதுதான் அங்க குரு கொண்டாடினாங்க. மகாராஜ் பர்த்டேக்கு இல்ல, அந்த அந்த இதுல அந்த பலராம்ங்கிறவரு இதை ஏற்பாடு மதுரை அந்த அவர் தங்கமயில் இந்த இது பல்ராம் சக்தி அவருக்கு பலராம் 17th சார். பர்த்டே அதுக்கு பண்ணாங்க. அதான் 17 சொல்லி பண்ணாங்க மாதாஜி. அவரு நல்லா ஹெல்ப் பண்ணாரு, ஸ்பான்சர் பண்ணாருன்ட்டு இவரு நன்றி சொல்லிட்டு கேக் வெட்டினாங்க. அவங்க ஃபேமிலி ஃபுல்லா வந்திருந்தாங்க மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன் ஃபைன். தங்கமயில் ஜுவல்லரி. ஓகே ஃபைன். தங்கமயில் ஜுவல்லரியா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. ஏப்ரல் 8ஆம் தேதி குரு மகாராஜாவோட வியாச பூஜை மாயாப்பூர்ல நடக்குது மாதாஜி. ஏப்ரல் 8 ஆக்சுவலி நாம எங்க இருப்போம்னா சோம்நாத்ல இருப்போம். அன்னைக்கு ஏகாதசி. ஓகே, தட் டே துவாரகா யாத்திரையில போறவங்க எல்லாருமே சோம்நாத்ல இருப்பாங்க. ஓகே, மோஸ்ட்லி ஐ திங்க் நம்ம டெம்பிள்ல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. பண்ணுவாங்க, வியாச பூஜைக்கு கண்டிப்பா பண்ணுவாங்க. என்ன அன்னைக்கு கூட நான் இங்க இல்ல, மாதாஜி ஃபீல் பண்ணுவாங்க அவங்க. ஐ டோன்ட் நோ, ஐ எம் நாட் ஏபிள் டு டூ எனி கண்ட்ரிபியூஷன். எனக்கு கூட கொஞ்சம் மன வருத்தம் தான், லோக்கல் டெம்பிள்ல பெருசா கண்ட்ரிபியூஷன் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு. ஃபைன், எப்போ எப்போ அந்த இதை தாண்டி போக போறோன்றது வந்து குரு மகாராஜுக்கு தான் பிரார்த்தனை பண்ணணும். ஓகே. நரதேவாமாபன்ன சுரகார்யாசி கீர்ஷயா சமுத்ரா நித்ரதானி தானி சக்ரே விர்யான் ஏ அத பரம். எஸ் பிரேமா மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஆக்சுவலி இந்த 22 அவதாரங்கள் இல்ல, மிக முக்கியமான அவதாரங்களாக நம்ம பிரபுபாதர் வந்து ராம அவதாரத்தையும் புத்த அவதாரத்தையுமே விளக்கியிருக்காரு. இது 2 இன்கார்னேஷன்ஸ் வந்து ரொம்பவுமே பெருசா வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது ஏன்றதை நம்ம படிக்கலாம். ஓகே, வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. 18வது அவதாரத்தில் பகவான் மன்னராகிய ஸ்ரீ ராமராக அவதரித்தார். தேவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர் இந்து மகா சமுத்திரத்தை அடக்கி கடலுக்கு அப்புறம் இருந்த ராவணனை கொன்று மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தமது ஆற்றலை வெளிப்படுத்தினார். பொருளுரை. முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீராமர் ஒரு மானிட ரூபத்தை ஏற்று பூமியில் அவதரித்தார். பிரபஞ்ச ஒழுங்கை காப்பாற்றி அதன் மூலமாக பிரபஞ்ச ஆட்சி பொறுப்பில் உள்ள தேவர்களை மகிழ்விப்பதற்காகவே சில அமானுஷ்யமான செயல்களை அவர் புரிந்தார். சில சமயங்களில் ராவணனையும் ஹிரண்யகசிபுவையும் போன்ற பெரும் அசுரர்களும் நாஸ்திகர்களும் மிகவும் பிரபலமடைகின்றனர். பகவானால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒழுங்குமுறையை எதிர்க்கும் மனோநிலையுடன் பௌதீக விஞ்ஞானத்தின் உதவியால் அவர்கள் பெரும் பௌதீக முன்னேற்றமே இதற்கு காரணமாகும். உதாரணமாக, பௌதீகமான வழிகளின் மூலமாக மற்ற கிரகங்களுக்கு செல்லும் முயற்சியானது ஸ்தாபிக்கப்பட்ட ஒழுங்குமுறைக்கு எதிரான ஒரு செயலாகும். ஒவ்வொரு கிரகத்தின் சூழ்நிலையும் வேறுபட்டதாக உள்ளது. பகவானின் திட்டப்படி வேறுபட்ட பிரிவுகளைச் சேர்ந்த மனிதர்களுக்கு அக்கிரகங்களில் இடமளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பௌதீக முன்னேற்றத்தின் சிறு வெற்றியால் திமிர் பிடித்தவர்களாக மாறிவிட்ட இறை உணர்வற்ற பௌதீகவாதிகள் சில சமயங்களில் இறைவனே இல்லை என்கின்றனர். அவர்களில் ராவணனும் ஒருவன். மனிதர்களுக்கு தேவையான தகுதி முறைகளை எண்ணி பார்க்காமலேயே பௌதிக மார்க்கங்களின் மூலமாக சாதாரண மனிதர்களை இந்திரலோகத்திற்கு, அதாவது ஸ்வர்க்கத்திற்கு அனுப்ப அவன் விரும்பினான். ஸ்வர்க்கலோகத்தை அடைவதற்குரிய நேரடியான படிக்கட்டுகளை நிர்மாணிக்க அவன் விரும்பினான்.
இதனால் அக்கிரகத்தை அடைவதற்கு தேவையாக உள்ள வழக்கமான புண்ணிய செயல்களை மக்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவன் எண்ணினான். பகவானின் சட்டத்திற்கு புறம்பான மற்ற செயல்களையும் கூட அவன் நிறைவேற்ற விரும்பினான். அவன் முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீராமரின் அதிகாரத்தை எதிர்த்து அவரது மனைவியான சீதையையும் அபகரித்து சென்றான். தேவர்களின் பிரார்த்தனைக்கும் விருப்பத்திற்கும் விடையளிக்கும் வகையில் இந்த அசுரனை தண்டிப்பதற்காக பகவான் ஸ்ரீராமர் அவதரித்து ராவணனின் சவாலை ஏற்றார். இவ்விஷயங்களை பற்றிய முழு விவரமே ராமாயணம் ஆகும். பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் முழுமுதற் கடவுளாகியால் பௌதிக முன்னேற்றமடைந்த ராவணன் உள்பட வேறெந்த மனிதனாலும் செய்ய முடியாத அமானுஷ்யமான செயல்களை அவர் செய்து காட்டினார். கற்களால் ஆன ராஜ வீதி ஒன்றை அவர் இந்து மகா சமுத்திரத்தின் மீது அமைத்தார். பாரமற்ற தன்மையை பற்றி நவீன விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்துள்ளனர். ஆனால் எல்லா இடங்களிலும் பாரமற்ற தன்மையை கொண்டு வருவது சாத்தியமில்லை. ஆனால் பாரமற்ற தன்மை பகவானின் ஒரு படைப்பாகும். இதன் வாயிலாக பிரம்மாண்டமான கிரகங்கள் காற்றில் பறக்கவும் மிதக்கவும் செய்ய அவரால் முடிகிறது. இந்த பூமியில் உள்ள கற்களையும் கூட அவர் பாரமற்றவையாக மாற்றி கற்களால் ஆன பாலம் ஒன்றை அவர் கட்டினார். இதுவே பகவானுக்குள்ள சக்தியாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஸோ ராம அவதாரத்தை பத்தி நம்ம பேசுறதுக்கு அதாவது நிறைய நேரம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் பொழுது விடிஞ்சு பொழுது போற வரைக்குமே கூட நம்ம வந்து ராமருடைய அவதாரம் இல்லையா, அவருடைய லீலைகள் எல்லாமே நம்ம கண்டிப்பா பேசிட்டே இருந்தா காலம் போறதே தெரியாது இல்லையா. ஸோ நீங்கெல்லாம் நிறைய பேர் வந்து சுந்தரகாண்டம் இது வாசிச்சிருப்பீங்க இல்லையா. ஹனுமனுடைய லீலைகள் இதெல்லாம் நம்ம படிச்சுட்டே வரோம். எப்படி லங்காபுரிய அடையிறார் இல்லையா, அவர் கடந்து செல்லும் பொழுது அந்த சமுத்திர அரசன் வந்து எவ்வளவு வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா எல்லாமே வந்து அவருக்கு ஃபேவரபிளா வந்து நிகழ்கின்றது. ஏன்னா அவர் செய்யக்கூடிய காரியம் யாருக்காக, பகவானுக்காக அப்படிங்கறத வந்து அந்த சூழல் வந்து அவருக்கு வந்து எடுத்துரைக்கிறது. மேலும் அதே இந்த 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 தொண்டுக்காக ஹனுமன் சென்ற பொழுது சமுத்திர அரசன் வந்து அந்த இந்தியன் ஓஷன் தானே நம்ம அது வருது. அந்த இடத்துல அவர் வந்து அந்த பகவான் வந்து அதை கடந்து லங்கைக்கு போகணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவர் 3 நாட்கள் வந்து தவம் இருந்தாராம். அந்த பாலத்தை வந்து பண்ணணும், அதை கடந்து செல்றதுக்கான ஆர்வம். அப்போ திருப்புல்லானிங்கிற இடத்துல தர்பையில இது பண்ணி சயனித்து இருந்தார் மாதாஜி. என்ன சமுத்திரராஜன் வழி கொடுக்கவே இல்லை. அவர் வரட்டும் 3 நாள் அங்க தங்கி இருந்தார் மாதாஜி. திருப்புல்லானிங்கிற ஆமா. அப்போ வந்து கோவம் வந்துதான் ராமபிரானுக்கு வந்து கோவம். அப்போ சமுத்திர அரசன் சொன்னாராம், நீங்க நினைச்சா எது வேணாலும் செய்யலாம் பெருமானே இல்லையா. நீங்க நினைத்தால் நீங்க எதை வேண்டும் என்றாலும் செய்யலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல சாதாரணமான நாய் என்னுடையது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய புகழை வந்து அதாவது எல்லாருக்குமே தெரியணும், அவருடைய லீலையை வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சமுத்திர அரசன் வந்து ஏன்னா ஹனுமன் போகும் பொழுது லங்கையில போய் சீதை எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஹனுமன் சென்ற பொழுது அதே சமுத்திர அரசன் வந்து சப்போர்ட் பண்ணார் இல்லையா. ஆனா இப்ப ஏன் ராமர் பிரானுக்கு மட்டும் அவர் வந்து வழி கொடுக்கல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்பொழுது இறைவனுடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாமே வந்து அடுத்தவர்களுக்கு வந்து அவருடைய அதாவது அவர் செய்யக்கூடிய செயல்கள்ல இருக்கக்கூடிய அந்த மேன்மையான தெய்வீகமான நிலையை வந்து யாராலுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் இப்ப ராமருக்கு கோபம் வந்தா அவர் எதை வேணாலும் செய்வார் இல்லையா. அந்த ஒரு லீலையை வந்து அவர் வந்து காணணும் என்பதற்காகத்தான் சமுத்திர அரசன் அவ்வாறு செய்ததாக எடுத்துரைக்கப்படுகிறது. இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்றைக்கு கூட ராமேஸ்வரத்துலயா ஐ டோன்ட் நோ, ராமேஸ்வரமா தனுஷ்கோட்டிலையான்னு எனக்கு தெரியாது. ஐ திங்க் அங்க இருக்கக்கூடிய கிணற்றுல அந்த கல் வந்து இன்னும் கூட மிதக்கக்கூடிய சில கற்கள் வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க மாதாஜி. மாடலுக்கு வச்சிருக்காங்க மாதாஜி. ராமேஸ்வரத்திலேயே வச்சிருக்காங்க. நம்ம போய் பார்க்கலாம், தூக்கி பார்க்கலாம், போட்டு வச்சிருக்காங்க. நிறைய தொட்டியில வச்சிருக்காங்கன்றதுதான் வந்து சொன்னாங்க. சேது பாலம் கட்டின இடத்துல எஸ், இன்றைக்கு கூட வந்து சேது பாலம் வந்து நம்மளால அதாவது சேது பாலம் அந்த மாதிரி பாலத்தை யாராலுமே கட்ட முடியாது. இதுதான்
இறைவனுடைய செயல் தட் ஷோஸ் த டிஸ்பிளே இல்லையா, இந்த இடத்துல லாஸ்ட் பாயிண்ட், திஸ் இஸ் த டிஸ்பிளே ஆஃப் த பவர் ஆஃப் த காட் இல்லையா. இறைவனுடைய ஆற்றலை வந்து நாம எப்பவுமே வந்து யாராலுமே செய்து காட்ட முடியாது. ஸோ ஹரே கிருஷ்ண இறைவன், மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, ராமர் வந்து நீ செங்கல் போடுற மிதக்குது, நானும் போடுறேன் அப்படின்னு போடுவாரா மாதாஜி? அது மிதக்காத மாதாஜி. Yes. ஆனா ஏன் அப்படி அப்படிங்கிறப்ப அவர் ராம நாமத்துக்கு அவ்வளவு மகிமை. ஆமா, ராமரை விட ராமநாமம் வந்து பெருசு அப்படின்ட்டு ஹனுமன். ஏன்னா ராமர் வந்து என்ன பண்ணுவார், அவர் எடுத்து கல்ல போடுவார், ஆனா அது மிதக்காது. ஆனா அதே வந்து ஹனுமன் வந்து அந்த கல்லை எடுத்து போடும்போது ராமன் சொல்லி போடும்போது அந்த கல்லு மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ ஹனுமனை கேட்பார், ஸோ உங்களுடைய நாமத்தை சொல்லிதான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அப்படிங்கறத வந்து ஹனுமன் எடுத்துரைப்பார். ஸோ நாமத்திற்கு இருக்கக்கூடிய மகிமை அது. ஓகே, ஸோ அப்படின்னா இறைவனுடைய நாமங்கள் அவ்வளவு மகத்துவம் பெற்றது இல்லையா. நமக்கு கூட இந்த கலியுகத்துல வந்து நாம சங்கீர்த்தனத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு நிஜமாவே நம்ம கலியுகத்துல எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் நமக்கு சுலபமாக இறைவனை வந்து அடைவதற்கான ஒரு மார்க்கம் வந்து சங்கீர்த்தனம். எஸ் ஜானகிராமன் பிரபுஜி ஏதோ சொல்ல வராரு. ஹரே கிருஷ்ணா. அந்த இடத்துல மாதாஜி அணில் கூட வந்து சேவை பண்ணுது. அணில் கூட வந்து சேவை பண்ணுது. ஆமா, அணில சேவை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்பைடர்னு கூட சொன்னா, என்ன கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு அவர் சொன்னது ஞாபகம், என்னுடைய டீச்சர் கூட. சோ ஸ்பைடர் எதுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா சிலந்தி கூட ராமர் வந்து யார் வேணாலும் எந்த உயிர் வேணாலும் வந்து சேவை பண்ணட்டும், தடுக்கவே கூடாதுன்னு சொன்னார். சோ அவங்களால முடிஞ்ச சேவை அவங்க செய்யணும். அப்படி அணில் வந்து ராமருக்கு அணில் போல அப்படின்னு நம்ம ஓமை கூட சொல்லுவோம் இல்லையா. அணிலால என்ன செய்ய முடியும், ஒரு தானிய அளவுக்கு தான் அதனால வந்து ஒரு வஸ்துவை தூக்க முடியும் இல்லையா. ஒரு உளுந்த அளவுக்கோ இல்ல ஒரு கடலை பருப்பு அளவுக்கு தான் அதனால வந்து ஒரு கல்லை வந்து தூக்க முடியும். அந்த உதவி கூட பரவாயில்ல அப்படிங்கறத வந்து ராமபிரான் வந்து ஏத்துண்டாராம். ஸோ அப்படின்னா இறைவனுடைய அவருடைய கருணையை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இறைவன் நம்ம எண்ணிலை ஆயினும் இல்லையா, நாம் எண்ணிலை ஆயினும் நாம உண்மையான பக்தி கொண்டு நாம் மாற்றணும். ஜடாயு எடுத்துக்கோங்க இல்லையா, கடைசி வரைக்கும் ஜடாயு என்ன பண்ணது, போராடினது ராவணனோட, தான் மரணிக்காமலே இருந்தது. அந்த பக்கம் ராமபிரான் வர்ற வரைக்கும் அதை சொல்லிட்டு தான் அது வந்து மரணம் அடைந்தது இல்லையா. சோ அப்போ அந்த சேவையினுடைய மகத்துவத்தை ஒரு பறவையின் ரூபத்தில் இருந்த ஒரு பக்தருக்கு கூட தெரிஞ்சிருக்கு. சோ அப்போ நாமெல்லாம் 6 அறிவு படைத்த மக்கள் இல்லையா. சோ நமக்கு ஏன் இதை புரியாம இருக்கு அப்படின்னா, நாம வந்து இந்த பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடுதான். ஸோ தட் இஸ் த ஒன்லி ரீசன், வேற எதுவே கிடையாது. நமக்கு இன்னும் வந்து இங்க பௌதீகத்துல நமக்கு என்ன வேணும், நம்முடைய தேவைகளை நாம எப்பவுமே பூர்த்தி செய்து கொண்டே இருக்கணும், இன்னும் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஏக்கங்கள் எல்லாம் நாம வந்து அதன் மீது வந்து நாட்டத்தை கொண்டு நாம் இருப்பதாலதான் உண்மையிலே இறைவனை மறக்கக்கூடிய மனசு நமக்கு ஏற்பட்டிருக்கு. சோ இந்த 18வது அவதாரமா வந்து பார்க்கும் பொழுது ராமபிரான் in order to perform some pleasing work for the demigods, அதாவது அவருடைய அமானுஷ சக்திகள் என்று சொல்லுவாங்க இல்லையா. அப்படின்னா அந்த ஆற்றலை நம்மளால வர்ணிக்க முடியாது இல்லையா. சோ தேவர்களுக்கு எப்பெல்லாம் இடைஞ்சல் வருதோ பகவான் அப்ப வருவார் இல்லையா. சோ அது மாதிரி பக்தர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்ப இடைஞ்சல் வருதோ பகவான் அங்க வந்துருவார். அப்ப இந்த இடத்துல இப்ப தேவர்களுக்கு வந்து இந்த ராவணன் எப்படிப்பட்டவன், ராவணன் வந்து அதாவது நம்ம சொர்க்கலோகத்துக்கு போகணும்னா நம்ம என்ன பண்ணணும், தர்ம காரியங்கள் செய்யணும் இல்லையா. பலன் கருதும் செயல்களாக தர்ம காரியங்கள் பண்ணும் பொழுது அந்த பலன்களை அனுபவிக்கிறதுக்கு நாம சொர்க்கத்துக்கு போகணும் இல்லையா. சோ இவன் என்ன முயற்சி செய்யறான் வந்து, இங்க இருந்து ஏணி என்ற படிக்கட்டு இல்லையா, ஸ்டேர்கேஸ் பண்ணணும்னு நினைச்சான் சொர்க்கத்துக்கு. அதனால யாருமே வந்து நற்காரியங்கள் செய்யலனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னா நீங்க டைரக்டா அது நவகிரகங்களையும் வச்சே படிக்கட்டும். சோ அந்த மாதிரி நவகிரகங்களை தீர்க்கமா யார் பார்த்தது, சனீஸ்வரன் இல்லையா. சனீஸ்வரன் வந்து நேரடியா பார்த்தாக்கா நம்ம அவ்வளவுதான் கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் 5th கேண்டோல நம்ம படிப்போம். அதுல வந்து எல்லாமே வந்து ஐ திங்க் 22nd or 23rd சாப்டர்லயே வருது. நவகிரகங்கள் எல்லாமே பகவானிலிருந்து வந்த இந்த விரிவங்கங்கள்லயுமே வருது. அதாவது இன்டைரக்ட் இன்கார்டினேஷன்ல, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அந்த
அதி தேவதை வந்து அங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் வந்து பிரார்த்திக்கிறாங்க. ஸோ யாரா அந்த அதிதேவதையின் மீது பிரார்த்திக்கும் பொழுது அங்க வந்து பகவானை எண்ணி அவர்கள் வந்து அதிதேவதை இடத்துல பிரார்த்திக்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகான சாப்டர்ஸ் ஆக்சுவலி 22-23 சாப்டர்ஸ் ஆஃப் த 5th கேண்டோல. ஸோ அப்போ நீங்க இன்னும் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சுக்குவீங்க. ஸோ ஓகே 5th கேண்டோ படிச்சீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சம் எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே இவ்வளவுதான் அப்படிங்கிறது வந்து இதுக்கு தானா நம்ம இவ்வளவு ஓடி ஓடி உழைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நமக்குன்னு இருக்கக்கூடிய பொறுப்புகளை செய்தா மட்டும் போறோம். ரொம்ப பெருசா நம்ம வந்து நிறைய ஆசை கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. எவ்வளவு நாம் ஆசை கொள்றோமோ எவ்வளவு நாம் அடையிறோமோ அவ்வளவுமே பிற்காலத்துல வந்து நாம கட்டுண்ட நிலைக்கு சென்று விடுவோம். அதை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? மேலும் வந்து ஒரு ஆஸ்திகள் நம்ம பெற்றாலும் கூட அதை ஒவ்வொன்றுமே வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக சில சமயங்களில் நம்ம தவறு இழைக்கலாம், புண்ணியங்கள் செய்யலாம், பாவங்கள் செய்யலாம். இது எல்லாத்தையுமே அனுபவிக்க மீண்டும் மீண்டும் நாம் என்ன பண்ணணும்? இங்க வந்துதான் ஆகணும். அதனால நம்ம இருப்பை வந்து நாம் என்ன பண்ணணும்? பௌதீக இருப்பை வந்து நாம எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் வச்சுக்கணும். சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், இந்த இதுதான் வந்து பிரபுபாதர் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கார். நம்ம படிக்கும்போது கண்டிப்பா பார்ப்போம். எளிமையா வாழ்றதுக்கு நம்ம பழகிக்கணும். அதுக்கப்புறம் உயர்வான எண்ணங்களோட நாம வாழணும். ஸோ இஃப் ஒன் பர்சன் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா லைஃப்ல வந்து அதை விட மேன்மையான எதுவுமே கிடையாது இல்லையா? ஸோ இங்க சம்டைம்ஸ் கிரேட் டிமண்ட்ஸ் அண்ட் ஏத்திஸ்ட் லைக் ராவணன், ஹிரண்யகசிபு இல்லையா? இவங்க யாரு? ஜெயா விஜயா தான் இல்லையா? ஸோ ராவணன் கும்பகர்ணன், ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு இல்லையா? 2 பேரும் ஒண்ணுதான், ஒவ்வொரு யுகத்துல வந்தவங்க அவங்க. And many others become very famous due to the advancing of material civilization by the help of material science இல்லையா? ஸோ இறைவனையே மறக்க வைக்கிறது தான் பௌதீகமே. ஸோ இவங்க 2 பேருமே நாத்திகவாதிகள் ஆயிட்டாங்க. So attempt to fly to other planets by material means is challenge to the established order. So the condition of each and every planet are different. நம்ம இந்த 14 உலகத்திலேயே நமக்கு இருக்கக்கூடிய மேல் உலகங்களே வந்து வெவ்வேறுபட்ட நிலைகள், அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய உயிர் வாழைகள், கால அளவு, இதெல்லாமே வேறுபட்டது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல different classes of human beings are accommodated there for particular purpose mentioned in the course of the law. இறைவன் படைப்புல வந்து இப்ப நம்ம மேல தேவர்களை எடுத்துக்கோங்க, கிண்ணரர், கிம்புருடர் இல்லையா? இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கந்தர்வர்கள், சித்திரரதர்கள், இப்படி ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு ஒரு இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு லைனா இருக்கிற மாதிரி தெரியும். உண்மையிலே அப்படி கிடையாது. அதாவது இந்த பௌதிக உலகத்தினுடைய அச்சு வந்து எங்கனாக்கா துருவலோகத்துல இருக்கு. துருவலோகம் எங்க? அதாவது பகவானுடைய இந்த ஸ்வேத தீபம், இந்த அண்டத்திற்கு இருக்கக்கூடிய ஸ்வேத தீபத்துலதான் இருக்கு. அந்த அச்சு வந்து அந்த கிரகங்களும் சுத்துறது. அதுல கிரகங்கள்ல ஒரு கிரகம் எது? பூமி. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு இடத்துல ஸ்கேட்டர். இப்போ இந்த கையினுடைய இது வந்து அச்சுன்னா இது எப்படி இந்த விரல் எல்லாம் ஒரு பக்கம் போறது இல்லையா? அந்த மாதிரிதான் லொகேஷன்ஸே இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இறைவனுடைய படைப்பு. இப்போ நம்ம இறைவனுடைய இந்த எப்படி இந்த கல் எல்லாமே மிதக்குதுங்கிற மாதிரிதான் மேல கார்ணோதகசாய் விஷ்ணுவால் படைக்கப்படக்கூடிய எல்லா அண்டங்களுமே ஒரு பர்டிகுலர் நிலையில இருந்து அது இயங்கி கொண்டிருக்கு. மேல பாத்தீங்கன்னா அது நம்ம எல்லாம் கூட இந்த பூமி வந்து மிதந்துட்டு தான் இருக்கு. ஆனா நமக்கு எப்பயாவது ஃபீலிங் வருதா? நம்ம மிதண்டு இருக்கோன்ற அந்த ஃபீலிங் இருக்கா? நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் இறைவனுடைய ஆற்றலை. மாதாஜி, ஏதாவது ஒரு கிரகத்துக்கு சேதம் விளைவிச்சா அது வந்து புளூட்டோல போய் விழுந்துருமா மாதாஜி? அதுதான் இந்த வராக இதுல வந்து அந்த இது ஹிரண்யகசிபு வந்து அந்த தங்கத்தை வெட்டி எடுத்ததுனால அதுக்கு சேதம் ஏற்பட்டதா மாதாஜி? அதனாலதான் அது பிளாட்டோங்கிற இடத்துல அந்த கடல்ல விழுந்ததுன்னு நம்ம இதுலதான் படிச்சோம் மாதாஜி, பாகவதத்துல. ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அதாவது கர்ப்போதக கடல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுலதான் அந்த புளூட்டோ எனக்கூடிய கிரகம் உண்டு. ஓகே, அந்த இடத்துல நீதர்லாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அப்படின்னா அது அந்த இடத்துல வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் வாராக அவதாரம் எடுத்து அந்த இடத்துல வந்து பகவான் வந்து பூமியை வந்து யாரு? ஹிரண்யாக்ஷன் வந்து அங்க வந்து எடுத்து வச்சிடறான் இல்லையா? அங்க கீழே தள்ளி விட்டுறான். நீதர் வாட்டர்
ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து யார் மீட்கிறது? பத்மா மாதாஜியா இது? ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க see those are not the பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டில் நான் உங்களுக்கு ஏன் அலோவ் பண்றேன்னா, so you want to hear, okay? ஸோ வேற எந்த லாங்குவேஜ்லையுமே வந்து ஒன்லி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஒன்லி இன் தமிழ் ஒன்லி வி அலோவ், பிகாஸ் யூ ஆர் பீன் ஹேவிங் எ லாங் டேர்ம் அசோசியேஷன். அப்படிங்கிறதுனால தான் இவந்தோ நீங்க பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட் இல்லைன்னா கூட யூ ஆர் பீன் அலோவ் டு அட்டெண்ட், ஓகே? பட் அங்கே அன்மியூட் பண்ணிட்டு இஃப் யூ ஆர் ஸ்பீக்கிங் பர்சனல்னா இட் இஸ் நாட் கிவிங் த, இங்க இத்தனை பேர் சீரியஸா படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வேல்யூபிள் டைம். நானும் வந்து இது காலம் கூட என்னோடது கிடையாது, இறைவனோடது தான் இல்லையா? ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாம் இதை முயற்சி எடுத்து வாசிச்சுட்டு இருக்கோம். புரியறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க கேளுங்க. ஸோ பட் இஃப் யூ ஆர் ஹேவிங் அ டிஸ்டர்பிங் என்விரான்மெண்ட்னா யூ பெட்டர் வாட்ச் இந்த யூடியூப். நோ இஷ்யூஸ். இதே தான் அங்கேயும் போயிட்டு இருக்கும், ஓகேங்களா? யூடியூப்ல போயிட்டு இருக்கோம். அப்போ நீங்க வந்து யூ கேன் எப்போ வேணாலும் ஸ்டாப் பண்ணி நீங்க கேட்கலாம். பட் இஃப் யூ வாண்ட் டு லிசன், ப்ளீஸ் பி அட்டென்டிவ் இன் த கிளாஸ். கிளாஸ்ல வந்து அட்டென்டிவா இருந்து கேளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை வரும். அதுக்காக தான் இதை சொல்றேன், ஓகே? ஹரே கிருஷ்ணா. ஸோ த கண்டிஷன்ஸ் ஆஃப் ஒவ்வொரு கிரகத்திலையுமே வந்து சூழ்நிலைகள் எல்லாம் வெவ்வேறுபட்ட நிலைகள். எல்லா கிரகங்களிலுமே உயிர்வாழிகள் உண்டு. ஆனா அந்த உயிர்வாழிகளை பார்க்கக்கூடிய கண்கள் நமக்கு கிடையாது இல்லையா? தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். மேலும் but puffed up by tiny success in material advancement, sometimes the godless materialist challenge the existence of the God. இல்லையா? நாத்திகவாதிகள் என்ன பண்ணுவாங்க? இறைவன் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது, நானே இறைவன் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருப்பாங்க. எக்ஸாம்பிள் ஹிரண்யா கஷிபு, ஹிரண்யாக்ஷன் இல்லையா, ராவணன். இந்த மாதிரி வந்து இவங்க எல்லாருமே அந்த மாதிரியான தகுதி. ராவணன் என்ன பண்ணா? அவன் வந்து படிக்கட்டு கட்டணும். அதுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கே. ஸோ நோ நீட் டு டூ ஆஸ்டரிட்டிஸ் இல்லையா? தவங்கள் தானங்கள் எதுவும் தேவையே இல்லை. நம்ம வந்து அதெல்லாம் செய்யறதுனால வரக்கூடிய புண்ணியங்கள் கிடைச்சாதான் நாம சொர்க்கத்துக்கு போக முடியும். அதனால நீங்க எந்த இதுவுமே செய்ய வேண்டியதே கிடையாது, டைரக்டா அந்த ஸ்டேர் கேஸ் ஏறி போயிடலாம் அப்படின்ற. ஸோ ஒன் மோர் திங், அவர் வந்து யாரை சேலஞ்ச் பண்றாரு? அதாவது பரமபுருஷ பகவானே ராமபிரானுக்கு சேலஞ்சிங். உண்மையிலே சீதா பிராட்டி எப்பவுமே வந்து ராமரை விட்டு நீங்கவில்லை அப்படின்னா சுந்தரகாண்டத்துல இருந்து எடுத்துரைக்கிறதா வந்து நிறைய வாட்டி நான் அதை கேட்கும்பொழுது அந்த பிரசங்கங்கள் சுந்தரகாண்டம் போயிட்டு துவாரகைக்கு போயிட்டு வந்த பிறகுதான் மீண்டும் நான் தொடரணும். ஸோ எனக்கு டைம் கூட கிடைக்கல மறுபடியும் படிக்கிறதுக்கு அது. ஸோ வி ஹாவ் டு கண்டினியூ. ஸோ அப்போ அந்த சுந்தரகாண்டத்துல வந்து உண்மையிலே வந்து பகவானை விட்டு எப்பொழுதுமே தாயார் நீங்குவது கிடையாது. அங்கே இருந்தது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க, ஓகே? ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்றது நீங்களே பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சோ சீதா பிராட்டியை வந்து அவர் வந்து கடத்திட்டு வந்தார். உண்மையிலே சீதா பிராட்டி வந்து எப்பொழுதுமே பகவானை நீங்கினது கிடையாது. ஆனா இந்த லீலை வந்து இந்த லீலை பண்ணிதான் ராவணனை வந்து அவர் வதைத்தாக வேண்டும். அதற்காக தான் இது நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ராமா கேம் டு chastise his atheist, answering the prayer of the, ஏன்னா அவன் வந்து அவ்வளவு, அதாவது தேவர்களுக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தான், சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தான். அதனால்தான் அவனை வந்து கொல்லுவதுதான் வந்து பகவான். தேவர்களை ரட்சித்து இவனை கொன்று தர்மத்தை நிலைநிறுத்தணும். அதனால்தான் பகவான் வந்து அவதரித்தார் ராமராக. ராமாயணமும் அதனாலதான் வந்தது இல்லையா? சூப்பர் ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் அவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது வந்து மேற்கோள். நிறைய இடங்கள்ல நம்ம கண்டிப்பா ராமாயணத்தை கேட்கும் பொழுது அவருடைய அதாவது அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம், ராமருடையது எல்லாமே இல்லையா? ஸோ ராவணனை வந்து அவ்வளவு சுலபத்துல வதைக்க முடியாது, வாலிய கூட வதைச்சாச்சு இல்லையா? இந்த மாதிரி இன்னொன்னுமே வந்து அவர் வந்து தர்மத்தை ஸ்தாபிக்கிறதுக்காகவும் பக்தர்களை வந்து ரட்சிக்கிறதுக்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் வந்து பகவான் வந்து எப்பொழுதுமே அவதரிச்சுட்டே இருக்கார் அப்படிங்கிறதையுமே வந்து அடிக்கடி ப்ரூவ் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் ராயல் ரோடு இந்த இந்தியன் ஓஷன்ஸ் with stones that floated on the water.
இன்றைக்கு கூட நம்ம சேட்டலைட் மூலியமா இந்த பார்க்கும்பொழுது இந்த சேது அந்த இது வந்து பிரிட்ஜ் வந்து இன்றைக்கு கூட இருக்கிறதா சொல்லப்படுகிறது. தட் இஸ் த அதாவது பகவானுடைய ஆற்றல் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இந்த மாடர்ன் சயின்டிஸ்ட் இதெல்லாம் வந்து யாரால் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, வெயிட்லெஸ்ஸா. நம்ம மிஞ்சி போனா என்ன சொல்லுவோம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், புவி ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா. ஈர்ப்பு சக்தியால நாம மேல மிதக்கிறோம். ஸோ எப்ப நம்ம பாடியினுடைய ஈர்ப்பு, நம்ம பாடியில இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸும் இந்த இதுவும் வந்து அதாவது சமநிலை கொண்டு இருக்கும்பொழுது நம்மளால தரையில கால் வைக்க முடியும். இதெல்லாமே நம்ம சயின்டிபிக் ரிசர்ச்சா நாம பேசலாம். ஆனா உண்மையிலே இந்த அதாவது பகவான் வந்து மிஸ்டிக் யோகி இல்லையா, சுப்ரீம் மிஸ்டிக் யோகி அவர். அனிமா லகிமா இது எல்லாமே. ஸோ அதுல ஒண்ணு வந்து மிதக்கிறது, அதாவது வெயிட்லெஸ்ஸா இருக்கிறது இல்லையா. அந்த தன்மை வந்து பகவானால செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த கற்கள் இல்லையா, பாலம் அமைக்கிறதுக்காக போட்ட கற்களுடைய செயல்பாடை கொண்டு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். एको नविंशे विंशति मे विष्णु प्राप्य जन्मनि रामा कृष्णा विधि भुवो भगवान अरहत भरम. Yes, 19th and 20th. Yes, possible. ஹரே கிருஷ்ணா. Passing. Translation. Yes. மொழிபெயர்ப்பு. 19வது மற்றும் 20வது அவதாரங்களில் பகவான் பலராமராகவும் ஸ்ரீ கிருஷ்ணராகவும் சுயமாக தோன்றினார். இவ்வாறு விஷ்ணு குலத்திலே யது வம்சத்தில் தோன்றிய அவர் உலகில் சுமையை போக்கினார். பொருளுரை. கிருஷ்ணரும் பலராமரும் பகவான் சுய ஆதி ரூபங்களாகும் என்பதையே இப்பதத்திலுள்ள பகவான் எனும் சொல் சுட்டி காட்டுகின்றது. இது பிறகு விவரமாக விளக்கப்படும். இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் நாம் கற்றதை போல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷரின் ஒரு அவதாரம் அல்ல. அவர் சுயமான முழு முதற் கடவுள் ஆவார். மேலும் பலராமர் பகவானிலிருந்து முதலாவதாக வெளிப்பட்ட முழுமையான பூரண அம்சம் ஆவார். பலராமரிடமிருந்து பூரண விரிவங்கங்களாகிய வாசுதேவர், சங்கர்ஷனர், அனிருத்தர் மற்றும் பிரித்யும்னர் ஆகியோர் விரிவடைகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாசுதேவர் ஆவார். பலராமர் சங்கர்ஷனர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம கிருஷ்ண பலராம அவதாரம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அவருடைய விரிவங்கங்களும் வந்து நாம பார்க்கிறோம். 2 தத்துவங்கள் நாம எப்பயுமே படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. விரிவங்கங்களுடைய விரிவங்கங்களா வர்றது இல்லையா. அடுத்து வந்து பின்ன பகுதிகளா இருக்குது. ஒண்ணு ஜீவ தத்துவம், இன்னொன்னு வந்து விஷ்ணு தத்துவம். கலா பும்சம் அப்படிங்கிற இதெல்லாம் வார்த்தை வரும் இல்லையா. கலா அப்படின்னாலே வந்து அதாவது விஷ்ணு தத்துவத்துல இருந்து வரக்கூடியது. ஓகே. ஜீவ தத்துவம் வந்து அம்சங்கள்ல இருந்து வர்றது அப்படிங்கறத வந்து நாம எடுத்துக்கணும். ஓகே. சோ இந்த ஜீவ தத்துவங்கள் இப்ப நம்ம எக்ஸாம்பிள் 4th கேண்டர்ல பிருத்து மகாராஜா பத்தி படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. அவருக்கு என்ன அட்மினிஸ்ட்ரேஷன்ல அவர் வந்து நல்ல விதத்துல இல்லையா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய தன்மையில வந்து அவர் வந்து மேன்மையான ஒரு நிலையை வந்து எடுத்துட்டு வந்தார் பிருத்து மகாராஜ் இல்லையா. அவர் என்ன கொண்டு வந்தார், விளைச்சலை கொண்டு வந்தார், உணவு தானியங்களை படைத்தார் இல்லையா. அதற்காக தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொண்டார். ஸோ அந்த மாதிரி சக்தி ஆவேச அவதாரங்கள் ஏதோ ஒரு ஆற்றல் வந்து அவர்கள்கிட்ட வந்து மேன்மையா இருக்கும். ஓகே. தத கலௌ சம்பிரவிர்த்ரே சம்மோகாய சுராத்விஷம் புத்தோ நாம்னாஞ்சன சுதஹ கிகட்டேஷு பவிஷ்யதி. ஸோ கலியுகத்தின் ஆரம்பத்துல வந்து இப்ப 2வது வந்து என்னது, புத்தம். இத்தனை அவதாரங்கள்லயுமே வந்து புத்த அவதாரமும் மற்றும் வந்து ராம அவதாரம் தான் மேன்மையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ரொம்ப விரிவாக பேசப்பட்டிருக்கு. சோ புத்தர் அஞ்சனையினுடைய மகனாக எந்த இடத்துல பிறந்தார், கயா எனக்கூடிய இடத்துல பிறந்தார். ஸோ ஜஸ்ட் ஃபார் த பர்பஸ், எதற்காக வந்தார், deluding those who are envious of the faithful theist. அதாவது இந்த நாத்திகவாதிகளை வந்து நாத்திகவாதிகள் எப்பவுமே பக்தர்களை பார்த்து பொறாமப்படுவாங்க இல்லையா. அவங்கள குழப்பி கலக்கிறதுக்கு தான் வந்து புத்தர் வந்தார். எந்த விதத்துல கலந்தார், அவர் வந்து அவங்கள வந்து குழப்பம் கலக்கம் ஏற்படுத்தினார். ஸோ தீசிஸ்டிக், ஃபெய்த்ஃபுல் தீசிஸ்டிக், என்வியஸ். இப்போ விலங்கை கொல்லுவது பாவம் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. ஆனா வேத சாஸ்திரங்கள்ல வந்து பிராமணர்களுடைய மந்திர உச்சாடனம் என்பது எவ்வளவு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே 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 ராம
ஹரே கிருஷ்ணா. வினித கேசி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. உங்களை மியூட் பண்ண கூட முடியல, நீங்களே பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ண முடியல மாதாஜி அவங்களதான். ஒண்ணு பண்ணுங்க, அவங்கள மெசேஜ் வச்சுட்டு அவங்கள வந்து ரிமூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சேரட்டும். ஓகே. ஸோ புத்த அவதாரம். ஸோ இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருந்ததே வந்து இப்போ சத்தியயுகத்துல எல்லாம் இருக்கும் பொழுது பிராமணர்களுடைய மந்திர உச்சாடனம் எல்லாமே வந்து மிகவும் பவர்ஃபுல். ஏன் இந்த பிருத்து மகாராஜாவுடைய தந்தை வேணனை எப்படி கொன்றாங்க? அறம் இல்லாத தன்மை கொண்டதுனால அவருக்கு என்ன பண்ணாங்க? அவங்க சுபித்து மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி அவங்கள வந்து கொன்னுட்டாங்க இல்லையா? ஸோ அவருடைய உடலை கடைந்த போது அதுல இருந்து தோன்றியவர் தான் பிருத்து மகாராஜ் இல்லையா? அதுவும் மந்திரங்களை உபயோகப்படுத்தி இல்லையா? ஸோ அதையும் நாம படிச்சோம். ஸோ அப்படி இந்த புத்தர் அவதாரம் என்பது அந்த வேத சாஸ்திரங்களை வந்து தவறான வழியில வந்து இட்டு சென்றதால் இல்லையா? அதாவது நம்முடைய புலன் திருப்திக்காக இந்த விலங்குகளை வந்து கொல்ல ஆரம்பிச்சோம் பக்தி என்ற பேர்ல. இன்றைக்கு கூட உண்டு. இன்றைக்கு கூட நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னாக்கா இது கண்டிப்பா உண்டு. ஓகே. காவல் தெய்வங்களுக்கு எல்லாமே பலி கொடுக்காம அவங்க வந்து பூஜைகளை முடிக்கவே மாட்டாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் நீங்க போனீங்கன்னாக்கா இது கண்டிப்பா உண்டு. ஏன்னா அதுதான் நம்பிக்கையா நம்ம வந்து வழி வழியா எடுத்துட்டு வந்துட்டோம். உண்மையிலேயே எந்த காவல் தெய்வமும் நம்ம கிட்ட எதுவும் கேட்கறது கிடையாது. அவங்களுக்கு சாராயம் சுருட்டு இதெல்லாம் கூட வச்சு படைப்பாங்க. முனீஸ்வரனுக்கு இது செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த அது எல்லாமே வந்து இட் இஸ் நாட் ஏ சாஸ்திரிக்கில் எங்கேயுமே வந்து சொல்லப்பட்டது கிடையாது. இதெல்லாம் மேன்மேட் திங்ஸ் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த அனிமல் சாக்ரிஃபைசஸ் எல்லாம் இந்த சத்தியோகத்துல இருக்கும் பொழுது ஒரு யக்னத்துல வந்து மந்திர உச்சாடனம் செய்வதனுடைய பலிதமாக அந்த விலங்கு வந்து டைரக்டா வந்து என்ன ஆகும்னாக்கா மனித உருவத்திற்கு மாற்றம் பெறும். அந்த அளவுக்கு அந்த வேத உச்சாடனங்களுக்கு வந்து பவர் இருந்தது இல்லையா? ஆனா இப்ப கலியுகத்துல வந்து டீக்ரடேஷன், எல்லா வர்ணங்களுமே வந்து இழிவான நிலையில தான் செயல்பட்டு, பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், சூத்திரனா இருக்கட்டும் இல்லையா? எல்லாருமே கீழான நிலையில தான் செயல்பட்டு இருக்கும். ஆனால் நாம் உச்சரிக்கக்கூடிய அந்த உச்சாடனம் கூட வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காது. ஸோ அதனால இப்ப என்ன பண்றாங்க? இந்த விலங்குகளை வந்து நாம பலி கொடுத்து அதை வந்து உண்கிறார்கள். ஸோ இதை வந்து அதிகபட்சத்துல சென்ற பொழுதுதான் வந்து புத்தர் வந்து அவதரித்தார். பகவான் வந்து புத்தராக அவதரித்து ஷட் இட் ஆக்சுவலி ஃபுல்லா சூன்யமாக இல்லையா? வேதங்களை பற்றி எதுவுமே சொல்லாம அவர் என்ன பண்ணார்? டைரக்டா அஹிம்சா கொள்கையை கொண்டு வந்தார். அந்த காலகட்டத்துல ரொம்ப அழகா பரவிடுது. இந்தியா முழுவதுமே புத்த மதம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பரவிடுது. ஸோ ஒரு காலகட்டம் வரும் பொழுது இனிமே வேதங்களையே இல்லாத ஒரு நிலைக்கு வந்து விட்டா என்ன ஆயிடுமோன்றதுக்காகத்தான் வந்து சங்கராச்சாரியார் வந்து அவதரித்தார் இல்லையா? அவர் வந்தது வந்து நாராயணம் என்ற இது உண்டு. ஆனா அந்த சூன்யவாதத்தை காட்டிலுமே மாயவாதம் வந்து மிக டேஞ்சர் என்று நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்வார் இல்லையா? அது என்னது? அது ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா? மாதாஜி சூன்யவாதத்துக்கும் இதுக்கும் என்ன மாதாஜி வித்தியாசம்? சூன்யவாதத்துல வேதங்கள் எதுவுமே கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னாக்கா அங்க வந்து ஆத்மா, அடுத்து வந்து உடல், இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வெறும் அந்த இடத்துல வேத சாஸ்திரங்கள் நீ இதெல்லாம் கல்ச்சர்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது மாத்தா. ஜஸ்ட் நீ அகிம்சையா இரு, அவ்வளவுதான். ஸோ எந்த விலங்கையும் கொள்ளாது, சூன்யம் இல்லையா? அப்படின்னா எதுவுமே கிடையாது, நம்ம ஜஸ்ட் பிளாங்க். அதனாலதான் சூன்யம்னு சொல்லுவோம். இப்ப பூஜ்யத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம வெற்றிடம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரிதான், அதுதான் சூன்யவாதம். ஆனா இது சங்கராச்சாரியார் வந்தப்ப அவர் என்ன பண்ணார்? அத்வைதத்தை கொண்டு வந்தார் இல்லையா? நான் ஒரு ஆத்மா, அதாவது அது உடல் ஆன்மா பத்தி எதுவுமே சொல்லல, ஜீரோ இல்லையா? சூன்யவாதத்துல வந்து ஜீரோ. ஆனா இங்கே வந்து நாம வந்து ஒரு உயிர் வாழி, இறைவனால படைக்கப்பட்டவங்க, இதுல ஆத்மா இருக்கு, உடல் வேறு ஆன்மா வேறு அப்படிங்கிற கான்செப்டை வந்து யாரு கொண்டு வந்தது? சங்கராச்சாரியார் கொண்டு வந்தார். அதெல்லாம் ஃபைன். ஆனா கான்செப்ட் என்னன்னாக்கா நாம இறைநிலை அடையும் பொழுது நாம் இறைவன் அப்படிங்கிற ஒரு தத்துவமே வந்துடுச்சு கடைசியில். அது தவறு. யாருமே இறைவன் ஆக முடியாது. அந்த கருத்தை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். நோ ஒன் கேன் பிகம் காட். அகம் பிரம்மாஸ்மி மாதாஜி. அகம் பிரம்மாஸ்மி என்பது நான் பிரம்மன் இல்லையா? அப்படின்னா நான் ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்றது. ஆனா அந்த அகம் பிரம்மாஸ்மியை வந்து சொல்லும் பொழுது ஒருத்தர் வந்து அந்த பிரம்ம நிலையை காணும் பொழுது
இறை நிலையை அடையும் பொழுது அவர்கள் வந்து they will have that powers இல்லையா, தன்னுணர்வு பாதையில நிலைக்கும் பொழுது இந்த சித்திகள் எல்லாம் பெற்றிருப்பாங்க. அதை கொண்டு நானே கடவுள் என்ற நிலைக்கு வந்து வந்தாச்சு அத்வைதிகள். அதுதான் மிகப்பெரிய தவறாயிற்று. ஆக்சுவலி ஆதிசங்கராச்சாரியார் வந்து பகவானுக்கு ரூபம் உண்டு என்று அவருக்கு தெரியும். ஆனால் ஆன்ம நிலையிலிருந்து சொல்லும் பொழுது அவர் ஆற்றல், மாயாவாதிகள் வெறும் ஆற்றல் என்றுதான் சொல்லி கொடுத்தார். அனைத்துமே ஆற்றல், அதாவது பகவானுக்கு ரூபம் இல்லை, ஃபார்ம்லெஸ், அந்த நிலைக்கு நிராகாரம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. சோ அது இன்னும் டேஞ்சரான ஒரு இது இல்லையா. இங்க வந்து கடவுள் என்ற கான்செப்டே கிடையாது. ஏதோ வந்தோம் போனோம் இல்லையா, எல்லாரிடத்துலயும் அன்போடு இருப்போம். கடவுள் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. புத்த மதத்துல கடவுள் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஓகே, அங்க வந்து ஆத்மா உடல் என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. சோ வெறுமனே வந்து அஹிம்சையை மட்டும்தான் எடுத்துட்டு போனாங்க. தட் இஸ் 0 இல்லையா, சூன்யம். இவங்க ஒருபடி மேல். இட் இஸ் லிட்டில் பெட்டர் when compared to யாரை கம்பேர் பண்ணும்பொழுது பௌத்த மதத்தை விட இது பெட்டர் தான். ஆனா அவர் கொண்டு வந்த அந்த கொள்கையினுடைய இதனால என்னாச்சுனாக்கா மிகவும் அபாயகரமான நிலைக்கு போய்விட்டது. அதனால என்ன ஆச்சுனாக்கா நாம் எல்லாருமே கடவுள் என்ற அந்த கான்செப்டுக்கு வந்து வந்துடணும். அது தவறு. இறைவன் என்பவர் ஒருத்தர் தான், அனைத்தும் அவர்களுடைய ஆற்றலால் தான் இந்த இடத்துல பிறந்திருக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்க நாம முயற்சி பண்ணணும் இல்லையா. அந்த ஒரு நிலை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. வேதிக் எவ்ரி பிளேஸ் வாஸ் பிராக்டிகலி டர்ன் இன்டு ஸ்லாட்டர் ஹவுஸ் இல்லையா. கசாப்பு கடையா மாறி இருந்துச்சு அன்ரெஸ்ட்ரிக்டட்லி இல்லையா, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வெட்டி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலதான் அவர் வந்து வேதங்களை வந்து he did not believe in the tenets of the he preached that he did not believe in the tenets of the Vedas. வேதங்கள் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை. stress that adverse psychological effects incurred by animal killing இல்லையா. So a less intelligent men of age of Kali who had no faith in God followed this principle. கலியுகத்தினுடைய மகிமையை பற்றி தெரியாம இல்லையா, அதாவது இது கலியுகம், இந்த இழிவான யுகம், இருக்கிற யுகத்திலே மிகவும் ரொம்ப கீழ்த்தரமான ஒரு யுகம் எதுன்னா கலியுகம் தான் இல்லையா. லோ கிரேடட் யுகா. சோ அப்படி அந்த நிலையில இருக்கும் பொழுது ஆல்ரெடி மனிதர்கள் நம்பிக்கையற்றவர்கள் இல்லையா, அவங்களுக்கு இறைவன் நம்பிக்கை என்பதும் இருக்காது. அவங்க என்ன பண்ணாங்க, சட்டுன்னு இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அஹிம்சா கொள்கை என்று இதை வந்து பௌத்த மதத்தை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு காலகட்டம் வரும்பொழுது இறைவனை பற்றி எங்கேயுமே பேசப்படாம போகும்போது ஃபியூச்சர்ல வந்து அது மிக ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுன்றதுக்காக தான் வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்து தோன்றினார். சோ புத்தா பீப்புள் கிளைம், ஐ திங்க் யாரும் வாசிக்கலையா இதுக்கு? வாசிக்கலாம். மல்லிகா மத்த செகண்ட் பேராகிராஃப்ல இருந்து வாசி. புத்த பகவானின் அவதாரத்திற்கு முன்பு மிருகங்களை கொல்வதே சமுதாயத்தின் மிகவும் முக்கியமான செயலாக இருந்து வந்தது. மக்கள் இவற்றை வேத பலிகள் என கூறிக்கொண்டனர். அதிகாரபூர்வமான சீட பரம்பரையின் வாயிலாக வேதங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத போது தற்செயலாக வேதங்களை படிப்பவர்கள் மலர் மொழியால் வழிதவறி செல்கின்றனர். அத்தகைய மூட பண்டிதர்களை பற்றிய ஒரு விளக்கம் பகவத்கீதையில் உள்ளது. அவிபஸ்சித தெய்வீகமான செய்தியை உணர்ந்தறியப்பட்ட சீட பரம்பரையின் ஆன்மீக பக்தர்களிடமிருந்து பெறுவதில் அக்கறை கொள்ளாமல் வேத இலக்கியங்களை பயிலும் மூட பண்டிதர்கள் குழப்பமடைவது உறுதி. அவர்கள் சமய சடங்குகளே அனைத்தும் என்று கருதுகின்றனர். அவர்களுக்கு ஆழ்ந்த அறிவு இல்லை. பகவத்கீதையின்படி 15.15 வேதைச சர்வை அகமேவ வேத்யோ. வேதங்களில் உள்ள எல்லா முறைகளும் ஒருவரை படிப்படியாக பரமபுருஷரை அடையும் பாதையை நோக்கி அழைத்துச் செல்பவையாக உள்ளன. பரமபுருஷர், தனிப்பட்ட ஆத்மா, பிரபஞ்ச சூழ்நிலை மற்றும் இவற்றிற்கு இடையிலான உறவு ஆகியவற்றை அறிவதே வேத இலக்கியத்தின் முழு நோக்கமாகும். உறவு அறியப்பட்டவுடன் அது செயல்பட துவங்குகிறது. அத்தகைய செயலின் பலனாக பகவானிடம் திரும்பி செல்லுதல் என்னும் வாழ்வின் இறுதி நோக்கம் மிகச் சுலபமாக நிறைவேறுகின்றது. அதிர்ஷ்டவசமாக அங்கீகரிக்கப்படாத வேத பண்டிதர்கள் தூய்மை அடைவதற்குரிய சடங்குகளால் மட்டுமே கவரப்படுபவர்களாக உள்ளனர். இதனால் இயற்கையான முன்னேற்றம் தடைபடுகின்றது. நாஸ்திக தன்மை கொண்ட அத்தகைய குழப்பமடைந்த மக்களுக்கு புத்த பகவான் இறை நம்பிக்கையின் சின்னமாக விளங்குகிறார். ஆகவே முதலாவதாக அவர் மிருகங்களை கொல்லும் பழக்கத்தை தடுக்க விரும்பினார். பகவானிடம் திரும்பி செல்லும் வழியில் மிருகங்களை கொல்பவர்கள் ஆபத்தான பேர் வழிகளாக உள்ளனர். ஆத்மா சில சமயங்களில் மிருகம் அல்லது ஜீவராசி என்று அழைக்கப்படுகிறது.
ஆகவே மிருகவதை செய்பவர்கள் மற்றும் ஆத்மாவின் தனித்தன்மையை இழந்தவர்கள் ஆகிய இருவருமே மிருகவதை புரிந்தவர்கள் ஆவார். மிருகங்களை கொல்பவர்களால் பரமபுருஷரின் உன்னத செய்தியை சுவைத்து அனுபவிக்க முடியாது என்று பரீட்சித் மகாராஜர் கூறினார். ஆகவே பகவானை அடையும் வழியில் மக்களை பயிற்றுவிக்க வேண்டுமானால் முதலில் அவர்களுக்கு மேலே கூறியவாறு மிருகவதையை கைவிடுமாறு கற்பிக்க வேண்டும். ஆன்மீக தன்னுணர்வு பெறுவதற்கும் மிருகவதைக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று கூறுவது புத்திகட்டத்தனமாகும். கலியுகத்தின் கோளாறினால் ஆபத்தான இந்த தத்துவத்தை ஆதரிக்கும் பெயரளவே ஆன சந்நியாசிகள் பலர் முளைத்துள்ளனர். வேதங்களின் பெயரில் இவர்கள் மிருகவதையை பிரச்சாரம் செய்கின்றனர். பகவான் ஸ்ரீ சைத்தன்யருக்கும் மௌலானா சந்த்காஜி சாஹிப் என்பவருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலில் இவ்விஷயம் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு உள்ளது. வேதங்களில் கூறப்பட்டுள்ள மிருகபலியானது கசாப்பு கூடத்தில் நிகழும் கட்டுப்பாடற்ற மிருகவதையிலிருந்து வேறுபட்டதாகும். அசுரர்கள் அல்லது பெயரளவே ஆன வேத பண்டிதர்கள் வேதங்களில் உள்ள மிருகபலியை ஆதாரமாக காட்டுவதால் புத்த பகவான் வேதங்களின் அதிகாரத்தை போலியாக மறுத்துள்ளார். மிருகவதை என்னும் துர்க்குணத்திலிருந்து மக்களை காக்கவும் உலகளாவிய சகோதரத்துவம், அமைதி, நேர்மை மற்றும் சமத்துவம் ஆகியவற்றை பற்றி கூச்சலிடும் மூத்த சகோதரர்களால் நிராதரவான மிருகங்கள் கொல்லப்படுவதை நிறுத்தவுமே பகவான் புத்தர் வேதங்களை ஏற்க மறுத்தார். மிருகவதை இருக்கும்போது நீதி இருக்காது. பகவான் புத்தர் அதை முற்றிலும் நிறுத்திவிட விரும்பினார். இதனால்தான் அவரது அகிம்சை கொள்கை இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கூட பரப்பப்பட்டது. பொதுவாக பகவான் புத்தரின் தத்துவம் நாஸ்திகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அது பரமபுருஷரை ஏற்கவில்லை என்பதுடன் அந்த தத்துவ முறை வேதங்களின் அதிகாரத்தையும் ஏற்கவில்லை. ஆனால் அது உண்மை நிலையை மறைக்க பகவானால் கையாளப்பட்ட ஒரு சாதனமாகும். ஆனால் புத்தர் பகவானின் ஒரு அவதாரம் என்பதால் அவரே வேத அறிவை ஸ்தாபித்த மூல புருஷர் ஆவார். ஆகவே வேத தத்துவத்தை அவரால் விலக்கிவிட முடியாது. ஆனால் மேலெழுந்த வாரியாக அதை அவர் விளக்கினார். ஏனெனில் சுரத்விஷர்கள் அல்லது பகவத் பக்தர்களிடம் எப்பொழுதும் விரோதம் கொண்டுள்ள அசுரர்கள் வேதங்களை சான்றாக கொண்டு பசுவதை அல்லது மிருகவதையை ஆதரிக்க முயல்கின்றனர். இது நவீன காலத்து சந்நியாசிகளால் இப்போதும் செயல்பட்டு வருகின்றது. பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை முற்றிலும் மறுக்க வேண்டியிருந்தது. காரணத்தோடு தான் அவர் இப்படி செய்தார். இல்லையெனில் அவர் பகவானின் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்க மாட்டார், அல்லது ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியராக ஜெயதேவரின் தெய்வீகமான பாடல்களால் அவர் துதிக்கப்பட்டிருக்கவும் மாட்டார். பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காக காலத்திற்கும் பொருந்தும் வகையில் வேதங்களின் ஆரம்ப நிலையிலுள்ள கொள்கைகளை பிரச்சாரம் செய்தார். சங்கராச்சாரியர் கூட அவ்வாறுதான் செய்தார். ஆகவே புத்த பகவான் மற்றும் சங்கராச்சாரியார் ஆகிய இருவருமே தெய்வ நம்பிக்கைக்கு வழியமைத்தனர். மேலும் வைஷ்ணவ ஆச்சாரியர்கள், குறிப்பாக பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முக்தியடையும் தன்னுணர்வு பாதையில் மக்களை வழிநடத்தி சென்றனர். பகவான் புத்தரின் அகிம்சை இயக்கத்தில் மக்கள் ஆர்வம் காட்டுவது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஆனால் இவ்விஷயம் மிகவும் முக்கியமானதென கருதி கசாப்பு குடங்களை அவர்கள் முற்றிலும் மூடிவிடுவார்களா? இல்லையெனில் அகிம்சை கொள்கைகள் இயக்கத்தில் அர்த்தமில்லை. கலியுகம் துவங்குவதற்கு ஏறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சற்று முன்புதான் ஸ்ரீமத் பாகவதம் தொகுக்கப்பட்டது. மேலும் புத்த பகவான் ஏறக்குறைய 26 நூற்றாண்டுகளுக்கு முன் தோன்றினார். எனினும் ஸ்ரீமத் பாகவதத்தில் புத்த பகவானை பற்றி முன்னதாகவே கூறப்பட்டுள்ளது. அதுவே இந்த சாஸ்திரத்தின் ஆதாரமாகும். இத்தகைய முன்னறிவிப்புகள் பல உள்ளன. அவை ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆதாரபூர்வமான நிலையையே அவை சுட்டிக்காட்டப் போகின்றன. எல்லா பந்தப்பட்ட ஆத்மாக்களிடமும் உள்ள தவறு, மாயை, பொய் மற்றும் பூரணமற்ற நிலை ஆகிய 4 குறைபாடுகளும் ஸ்ரீமத் பாகவதத்தில் இல்லாதவையாகும். முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இக்குறைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் ஆவார். ஆகவே அவர்களால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கண்டு அதை முன்கூட்டியே அறிவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். இதுல நிறைய பாயிண்ட்ஸ் நீங்க படிச்சதுல இந்த பேராகிராஃப் இல்லையா? சாந்த்காசி மாயாப்பூர் போனிருந்தீங்கன்னாக்கா நீங்க சாந்த்காசி அந்த இடத்துல வந்து ஐ திங்க் நாங்க மாயாப்பூர் போகும்பொழுது, ஐ திங்க் மல்லிகா மாதாஜி நம்ம எல்லாம் போகும்பொழுது அங்க இவரு ராதுல் கிருஷ்ணா பிரபு வந்து
பாஸ்ட் டைம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. சாந்தாசி சைத்தன்ய மகாபிரபுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னாக்கா உரையாடல் இருந்தது. ஆதிலீலையில படிச்சோம் மாதாஜி நாங்க தான். இருக்கலாம், படிச்சிருக்கலாம். சோ அப்புறமா அவரும் வந்து மாறிடுவார் இல்லையா? ஆதிலீலையில he will also become NOD-ல கூட படிச்ச மாதிரி இருக்கும். என்னோடில எனக்கு தெரியாது, பட் ஆனா ஆதிலீலையில நல்லா டீப்பாவே இருக்கு. ஆமா. சோ அங்க அந்த இடத்துல ரொம்ப அழகா விளக்கப்பட்டது. அவர் வந்து ஒரு முகமதியன் இல்லையா? ஸோ பேசிக்கலி முகமதியனா இருக்கும் பொழுது ஸோ சைத்தன்ய மகாபிரபுக்கும் அவருக்கும் வந்து அந்த பாஸ்ட் டைம் வந்து ரொம்ப மாமா முறை இல்ல மாதாஜி அப்படின்னு சொல்லுவாரு. அது அவருதானே அதாவது மாமா அவர் மாதிரி வந்து அவருக்கு தண்டனை கொடுக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து அவர் இமிடியேட்டா மாறிடுவார். நான் வந்து உன்னுடைய அம்மா மாமா முறை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு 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 பாவலா பண்ணி அவர் தப்பிச்சுவார் இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. அந்த ஒரு பாஸ்ட் டைம் வந்து நீங்க ரீகலெக்ட் பண்ண ஃபுல்லா எனக்கு ஞாபகம் வரல பாஸ்ட் டைம். அவங்க பிரச்சாரம் பண்றது வந்து இவங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துல பிரச்சாரம் பண்றாங்க மாதாஜி, தெரு தெருவா. அது வந்து அவருக்கு வந்து முஸ்லீம் சில பேருக்கு பிடிக்காம என்ன பண்றாங்கன்னா ஷாங்காய் கிட்ட போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அவங்க பண்றாங்க, அது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னா அவர் ஆர்டர் போடுறாரு. அவர் அந்த நாட்டுல ஏதோ இதுலயே முனிசிபா என்னமோ வேலையில இருப்பாரு. அதனால ஒரு தடை உத்தரவு போடுவாரு, இத வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு வந்து கட்டுப்பட மாட்டாங்க. சைத்தன்ய மகாபிரபு கட்டுப்பட மாட்டாரு. அதை விட அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அதை வந்து இன்னும், அதாவது இப்ப கீழ்ப்படியாமை இயக்கம்ன்றாங்கல்ல, இப்ப காந்திஜி கொண்டு வந்து அப்பவே அவர் செஞ்சாரு ஒத்துழையாமை இயக்கம். அத வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமா பண்ணி அவங்க வீட்டு வாசலுக்கு போயிடுவாங்க. அவர் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுவாரு. அப்புறம் தான் வருவாரு கீழே இறங்கி. வந்தோன்னா அதுக்கு பிற்பாடு மன்னிப்பு கேட்டுக்குவாரு. ஆனா 2 பேருக்கும் டிபேட் நடக்கும் ரொம்ப நாளி. அந்த பசுவதையை பத்தி 2 பேருக்கும் டிபேட் நடக்கும். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் மாதாஜி. ஆக்சுவலி அந்த ஸ்ரீவா சங்கனோட வீட்டுல வந்து இவங்க வந்து நாக்டர்னல் சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க மாதாஜி. க்ளோஸ் அசோசியேட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு நைட்ல வந்து சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க. அது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதை வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த மிருதங்கத்தை வந்து சாந்த் காசி உடைச்சிடுவாரு. சோ என்னோட சகாக்களுக்கு இப்படி பண்ணியான்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு அதான் ஃபர்ஸ்ட் சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் 1,00,000 மக்களை சேர்த்துப்பாரு. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு தெரு மூலயமா பிரிச்சு கடைசியில எல்லாரும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி அசம்பிள் ஆகி அவர் போவார் மாதாஜி. அவர் போன உடனே அவரு நரசிம்ம அவதாரம் காமிச்சு அவருடைய செஸ்ட்ல வந்து அந்த கீரல் கூட தெரியும். அப்புறம் வந்துதான் அவர் வந்து இங்க சொன்னாங்க இல்லையா பாசாங்க பண்ணுவாரு. அதுக்கு பிறகு அவர் மனமாற்றம் ஆவாரு. மனமாற்றம் ஆகி இந்த சங்கீர்த்தனத்துக்கு வந்து நாங்க என்னைக்குமே வந்து மறுப்பு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஈவன் முஸ்லிம்ஸ் வந்து அங்க வந்து அலோ பண்ணுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய டோம் இருக்கு இல்லையா, மறைவு இடம், அந்த சாந்த்காசி அந்த நீம் ட்ரீ, அந்த அவருடைய சமாதிக்கு மேல பாத்தீங்கன்னா 2 மரமும் இருக்கும். சாந்த் அந்த பூவும் இருக்கும், நீம் அந்த ட்ரீயும் இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அங்க போனோம் நாங்க. அப்பதான் மாதாஜி நான் உன்னுடைய மாமா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிடுவார் மாதாஜி சைத்தன்ய. தட் இஸ் ஒன் பாஸ்ட் டைம் ஆக்சுவலி. இப்போ புத்த மதம் வந்து ஃபாலோ பண்ணோம்னாக்கா எங்கேயாவது நம்ம 100% இந்த இடத்துல நம்ம அதாவது கசாப்பு கடை எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? கிடையாது இல்லையா? ஸோ அதுவும் நம்ம பார்க்கல. அடுத்து வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்தார் இல்லையா? இருவருமே வந்ததுக்கான காரணமே வந்து தீசிசம் வந்து தவறான வழியில வந்து உபயோகப்படுத்தக்கூடாது இல்லையா? கடவுள் நம்பிக்கையை வந்து நம்ம தவறான வழியில எடுத்துட்டு போகக்கூடாது என்பதற்காக புத்தர் வந்தார் இல்லையா? கடைசியில வந்து கடவுள் என்ற அந்த பெயரே மறந்து போயிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் வந்து சங்கராச்சாரியார் எவ்ரிதிங் இஸ் ஒன் பர்டிகுலர் பர்பஸ்க்காக தான் வந்தாங்க அவங்க. ஸோ அதனால வந்து ஃபோக்கஸ்ட் ஆன் ஒன் பர்டிகுலர் திங். மிச்சம் இருக்கிறது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது இல்லையா? பர்பஸ் அதுதான். அதனால இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதாவது ஜெயதேவ கோஸ்வாமி இது தசாவதார ஸ்தோத்திரத்துல வரும் உங்களுக்கு. அதுல வந்து பாடப்பட்டிருக்கு தசாவதார நடுவுல பாடணும் ஸ்தோத்திரம். புத்த சரீரான்னு வரும். ஆமா ஆமா, புத்த சரீரான்னு வரும், தசாவதார ஸ்தோத்திரம் வரும். நான் டெய்லி போயிட்டு இருந்தாங்க
இப்போ போறது இல்லைல்ல, அத டக்குன்னு ஞாபகம் வரும். எதையுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா மறந்து போயிடும் இல்லையா? சரீரா, புத்த சரீரா. நிந்தசி யஜ்ஞ விதேரஹ ஸ்ருதி ஜாதம் சத்ய ஹிருதய தர்ஷித பசுகாதம் கேசவதீதா புத்த சரீரா ஜெகதீஷ. இது ஜெயதேவ கோஸ்வாமி அவர்கள் பாடியது. ஆக்சுவலி இந்த பாடல் தசாவதார ஸ்தோத்திரம் 9th ஸ்டான்ஸா. ஸோ அதுல என்ன சொல்றாங்கன்னாக்கா, who have assumed the form of Buddha, அதாவது பகவான கேசவா புத்த அவதாரத்துல வந்து பகவான் தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து ஜெயதேவ சுவாமி அவர்கள் பாடுறாங்க. ஸோ ஆல் க்ளோரிஸ் டு யூ, புத்தா ஆஃப் கம்பேஷனேட் ஹார்ட், கருணை இல்லையா? அஹிம்ச கொள்கையை எடுத்துட்டு வந்தாருனே அவர் எவ்வளவு கம்பேஷனா இருக்கணும் இல்லையா? கருணையா இருப்பார். யூ decry the slaughtering of poor animals performed according to the rules of Vedic sacrifices இல்லையா? வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில விலங்குகளை வந்து கொல்வதற்காக வந்து அவர் வந்து ஏத்துக்காத அந்த தன்மையை வந்து எடுத்துட்டு வந்தார். பேசிக்கலி வேத மந்திரங்கள் வந்து அந்த பவர்ஃபுல்லான அந்த நிலை கிடையாது. ஸோ அதனால இந்த விலங்கு கொல்லும் பொழுது அது மனிதனாக மாறுவதற்கான அந்த வாய்ப்பு இல்லாம போனதுனால அதை கொன்று மனிதர்களே தின்ன ஆரம்பிச்சதுனாலதான் புத்தர் வந்து அந்த கொள்கையே கொண்டு வந்தார் இல்லையா? இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அழகான ஒரு இது. ஸோ புத்தா என்ன பண்ணாரு? பிரின்சிபல்ஸ் ஆஃப் சூட்டபிள் ஃபார் த டைம் எல்லாமே அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு தான். சங்கராச்சாரியாரும் அதே தான். சங்கராச்சாரியர் வந்தது வேதங்களை ஸ்தாபிக்கிறதுக்கு தான் வந்தார். புத்தர் வந்து அஹிம்சை என கொள்கையை வந்து கொண்டு வந்தார், விலங்குகளை கொல்லுவதை நிறுத்தணும் இருக்காங்க. இந்த ரெண்டு இதுக்காக தான் வந்தது. ஸோ அங்கிருந்து தான் நம்ம வந்து மீண்டும் வந்து பக்தி பாதைக்கு ஒரு மார்க்கம் வந்து ஏற்படுத்துது இல்லையா? பக்தி கல்ட் இல்லையா? கடவுள் நம்பிக்கை தீசிசம் வந்து வந்தது அங்க இருந்து தான். ஸோ சங்கராச்சாரியார் வந்து வேதங்களை வந்து ரெஸ்கியூ பண்ணது பிறகுதான் பக்தி பாதைக்கு எல்லாருமே போனாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் நான் வயலன்ஸ். இங்க பாகவதம் வந்து இது எப்ப வந்தது? 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்தது. புத்தர் ஆனா ரீசெண்டா தான் நம்ம சொல்லணும்னாக்கா மேபி ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருக்கலாம் புத்தர் இல்லையா? 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஆனா பாகவதம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்தது. பிற்காலத்துல நடக்கக்கூடியதே ஆல்ரெடி வந்து பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்ப 11th கேண்டோ 12th கேண்டோ எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கலியுகத்தினுடைய முடிவை பத்தியும் சொல்லப்படுறதா. 11th கேண்டோ இஸ் ஃபார் புத்த, சாரி இது இவங்கள் அது பகவானோடதும் அடுத்து வந்து அவரோட இருக்கக்கூடிய அசோசியேட்டா இருந்தது யாரது? இதுதா கிடையாது, ஒரு பேர் என்ன, நம்ம உத்தவர் இல்லையா? அவங்க இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலை பத்தி தான் இருக்கும். ஸோ பகவான் கிட்ட அவங்க கொஸ்டின் கேட்பாரு, பகவான் ரிப்ளை பண்ணுவார். இது வந்து 11th கேண்டோ. 12th கேண்டோல வந்து ஃபியூச்சர் என்ன நடக்குங்கிறதையுமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 10,000 இயர்ஸ் ஆஃப் கலியுக ஆன பிறகு எவ்வளவு மோசமான அதாவது கோயில்கள் கூட வந்து பூஜிக்கப்படாத நிலைக்கு தள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ கண்டிப்பா இந்த ரேஞ்சில போனா அது அப்படிதான் போகும் இல்லையா? இப்ப நாம வாழ்ந்த காலத்திலேயே நாம பிறந்தப்ப இருந்த நிலை இப்ப கிடையாது. 50 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நிலை இப்ப கிடையவே கிடையாது. இன்னும் 50 வருடங்கள் கழித்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமை கூட அப்ப இருக்காது. இதை நம்ம பிள்ளைங்க பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதாவது டே பை டே பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து அதாவது கீழான ஒரு நிலைக்கு தான் நாம் எல்லாருமே போயிட்டே இருக்கோம். நம்முடைய சுபாவத்திலையும் எல்லாத்துலயுமே வந்து இல்லையா? கடவுள் நம்பிக்கையிலையுமே சரி. ஸோ கடவுள் நம்பிக்கை வந்து நம்ம சரியா கொண்டு வரலன்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம் பிற்கால சந்ததியர்கள் வந்து. ஸோ மேலும் ஸ்ரீமத் பாகவதம் விச் இஸ் வித்தவுட் எனி ட்ரேஸ் ஆஃப் இல்லையா? இதுல வந்து அமலம் புராணம், பாகவதம் என்றாலே வந்து அமலம் புராணம் இது. ஸோ இங்கே மனிதர்களாகப்பட்டவங்க நம்ம தவறுகள் இழைக்கக்கூடியவர்கள், மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள் இல்லையா? மேலும் வந்து ஏமாற்றக்கூடிய தன்மை உண்டு நமக்கு. மேலும் நாம அதாவது பக்குவமற்ற புலன்களை கொண்டவர்கள், இத்தனை விதமான செயல்களை கொண்டவர்கள் தான் இந்த ஆத்மா எந்த நிலையில இருக்கு? கட்டுண்ட நிலையில இருக்கு. ஸோ லிபரேட்டட் சோல்ஸ் ஆர் எபோவ் திஸ் ஃப்ளா. ஆனா விடுதலை அடைந்தவங்க இந்த 4க்கும் மேற்பட்டவர்கள். And therefore they can see and foretell things which are taken place. அதாவது பிற்காலத்துல என்ன நிகழும் என்பதை வந்து முன்கூட்டியே வந்து அறியக்கூடிய தன்மை விடுதலை அடைந்த ஆத்மாக்களுக்கு உண்டு. நமக்கு தான் அது தெரியாது. நமக்கு வந்து நாளைக்கு என்ன நடக்கும், இல்ல அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்ன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஆனா எல்லாவற்றையுமே அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் சென்று தெய்வீக நிலை கொண்டிருப்பவர்களால
பிற்காலத்துல என்ன நிகழும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியும். ஸோ நம்ம சில பிரபுபாதர் கூட வந்து அதை சொல்லிட்டு தான் சென்றிருக்கார். ஆஃப்டர் 10,000 இயர்ஸ் வந்து அதுதான் இது கோல்டன் பீரியட் வந்து இதுதான் 10,000 இயர்ஸ் வரைக்கும் தான் நமக்கு கோல்டன் பீரியட். அதுக்கு மேல கிடையாது. ஓகே, ஸோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. நம்ம வில் கண்டினியூ இந்த தர்ஸ்டே வந்து நம்ம சீக்கிரமாவே நம்ம எடுக்கலாம் கிளாஸ் 5 o'clock. ஓகே, இந்த வேலைக்கிழமை வந்து வில் ட்ரை டு கம்ப்ளீட் திஸ் சாப்டர். இன்னும் எத்தனை மாதாஜி நாளைக்கு மாதாஜி போன வாரம் மாதிரி நாளைக்கு வைக்கலாமா மாதாஜி? டியூஸ்டே வேணும்னா ஒரு 4 to 5 வைக்கலாமா? ஓகே மாதாஜி. 4 to 5 தான் வைக்க முடியும். ஏன்னா 5 o'clock வந்து ராதிகா மாதாஜி மாதாஜியோட கிளாஸ் இருக்கு. அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வேணா 4 to 5 வேணா நடக்கும். இஃப் யூ வாண்ட் 1 hour எடுக்கலாம். 1 hour. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கருத்துக்களோட நம்ம படிக்கணும். எத்தனை டோட்டல்? ஐ திங்க் இது கண்டிப்பா நம்ம இன்னும் 2 கிளாஸ் 2 hours கண்டிப்பா எடுக்கணும். ஓகே, மேஜர் போர்ஷன் வந்து ராம அவதாரமும் புத்த அவதாரம் தான் மேஜர். ஆக்சுவலி இதுல மிக அதிகமாக அது வந்து இன்சிஸ்ட் பண்ணி நம்ம ஆச்சாரியா சொல்லி இருக்கிறது வந்து இந்த 2 அவதாரங்கள். இனிமே வர்றது எல்லாமே வந்து அவருடைய விதிவங்கங்கள், பின்ன பகுதிகள், இதை பத்தி எல்லாமே படிப்போம். ஆல்ரெடி பகவானுடைய லீலாவதாரங்கள், குணாவதாரங்கள் இதெல்லாம் படிச்சுட்டே இருக்கோம். சக்தி ஆவேஷ அவதாரங்கள், நாரத மகரிஷி என்ன சக்தி கொண்டு வந்தார்? பக்தி சக்தி கொண்டு வந்தார் இல்லையா? ஸோ பக்தியை தான் அவர் வந்து சக்தியா எடுத்துட்டு வந்தார். பிருத்து மகாராஜ் வந்து எம்பவர்மெண்ட், அவர் வந்து ஆட்சி புரியறது இல்லையா, மேனேஜ்மெண்ட். ஸோ அந்த இதுல கொண்டு வந்தார். ஒரு சத்திரிய இதுல வந்து அவர் வந்தார். இப்படி ஒவ்வொருத்தருமே ஒரு பர்டிகுலர் ஆற்றல் வந்து இறைவனால் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அதை கொண்டு அவர்கள் வந்து இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் நன்மை புரிவார்கள். ஸோ அதற்காக தான் அந்த ஆற்றலே அவங்களுக்கு வழங்கப்படுவது. ஓகே, இதோட நான் உங்களுக்கு இன்னைக்கு கிளாஸை நிறைவு பண்றேன். வாஞ்சகல்பதாருஷ்ய கிருபா சிந்து தேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे